இன்னைக்கு வந்தாங்களா? வந்து போயிட்டாங்களா? இல்ல வரல வரல மாதாஜி. ஏன்னா அங்கே கோயில்ல தான் இருக்காங்க, அதனால சொல்லிட்டேன். நாங்க அப்ப இருந்து ஆரம்பிச்சிட்டோம் இந்த இது. இன்னைக்கு வந்தாங்களா? வந்து போயிட்டாங்களா? இல்ல மாதாஜி வரல மாதாஜி. லலிதா மாதாஜி ஆரம்பிச்ச தான் உடனேயே இது ஆரம்பிச்சிட்டோம். நானுமே நிறைய பேச முடியல அவங்களுக்கு அங்க. ஏன்னா அங்க சுச்சுவேஷன்ஸ் எப்படி எதுவுமே நமக்கு தெரியாது இல்லையா? புஷ்ப மாதாஜி ஊர்ல இருக்காங்களே அவங்க, அந்த மாதாஜி அங்கதானே இருக்காங்க மாதாஜி? யார் மாதாஜி? ஹரே உங்க கிருஷ்ணா மாதாஜி. உங்க ஊர்ல ஒரு மாதாஜி அவங்க ஃபேமிலியோட அங்க இருக்காங்கல்ல, அவங்க கௌரி கௌரி மாதாஜி மாதாஜி அவங்க நேத்து எனக்கு கால் பண்ணாங்க. ஆமா எதுக்கு கால் மாதாஜி. பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல மாதாஜி. ஆனா மறுபடியும் நான் கால் பண்ணப்போ அவங்க எடுக்கல. அப்- ஐ டோன்ட். கௌரங்கி அவங்க மாயாப்பூர்ல தான் இருக்காங்க மாதாஜி. அதுதான் அவங்க கால் பண்ணாங்க. எதுக்கு கால் பண்ணாங்க? என் நம்பர் அவங்களுக்கு எப்படி ஞாபகம் இருந்ததுன்னு தெரியல. நீங்க பார்த்தவங்க மாதாஜி மாயாப்பூர்ல நம்மள வந்து ஆமா ஆமா பார்த்தாங்க மாதாஜி. பார்த்தோம். பட் அவங்களுக்கு என்ன அவ்வளோ ஞாபகம் இருக்காது இல்ல மாதாஜி. ஒரு வாட்டி பார்த்து எப்படி ஞாபகம்? ஓகே. அவங்க ஊருக்கு வர்றப்ப கேட்பாங்க மாதாஜி. இல்ல மாயாப்பூர்ல மகன் அங்க குருகுலத்துல சும்மா படிக்கிறாங்க. ஏதாவது இருந்திருக்கும், கேட்கணும்னு நினைச்சிருப்பாங்களோ என்னமோ தெரியாது. நான் என்ன போன் பண்ணி கேட்கிறேன் இல்ல இல்ல மாதாஜி. வேண்டாம் நான் வேண்டாம், பிஸியா ஜஸ்ட் நோ இஷ்யூஸ். அவங்களுக்கு எதுனா என்கிட்ட கேட்கணும்னா கண்டிப்பா அவங்க கால் பண்ணுவாங்க இல்லையா? சரி, எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும்? ஏன்னா இன்னைக்கு நாளைக்கெல்லாம் வந்து நிறைய வேலை இருக்கும் அங்க. ஸோ ஆமா நாட் மாதாஜி. ஹரே டிஸ்டர்ப் கிருஷ்ணா. யாரையுமே. சரி, அவங்களுக்கு தேவைகள் இருந்தாக்கா கண்டிப்பா கால் பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு தேவை இருந்தா நாம அவங்கள ரீச் அவுட் ஆகிறோம் இல்லையா? அது மாதிரி அவங்களுடைய நீங்க உங்க ஊருன்றதுனால உங்களுக்கு நான் சொன்னேன் அவங்க கால் பண்ணியிருந்தாங்கன்ட்டு. ஸோ எதுக்குன்னு ஓகே எனக்கு மாதாஜி. ஓகே correct. மாதாஜி. சரி ஆனா மாதாஜி, அதுல சரி. அருப்புக்கோட்டைன்னு தான் எழுதி வச்சிருக்கேன். அதனால தான் எனக்கு சரி. அருப்புக்கோட்டை தான் மாதாஜி அவங்க நேட்டிவ். இப்ப ம் மகனுக்காக அங்க இருக்காங்க. அவங்களும் இதுல தீவிரமா இருக்காங்க. ரைட் டெசிஷன் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஈவன் விருந்தாவனத்துல வந்து ஆமா. பெரிய, அதாவது 100 ஏக்கர்ஸ் லேண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு விருந்தாவனத்துல. தெர் வாஸ் ஒன் வீடியோ ஆமா. பார்த்தேன். அங்க பெரிய குருகுலம் வந்து கட்டிட்டு இருக்காங்க ஆக்சுவலி விருந்தாவனத்துல. ஸோ அந்த மாதிரி குருகுலத்துலலாம் நம்ம பிள்ளைங்களை படிக்க வச்சோன்னா அவங்க லைஃப் வந்து அவங்களுக்கு கிருஷ்ண உணர்வு வந்து சின்ன வயசுலயே நம்ம கொடுத்துடலாம். ஸோ என்ன, அதாவது இந்த பௌதிகத்துல நம்ம வந்த பிறகு நாம இங்க வாழ்ந்துதான் ஆகணும் இல்லையா? அதே மாதிரி ஆமா. வந்து ஆனா எப்படி வாழணுன்றத வந்து கத்துக்கலாம். ஸோ அது அந்த பார்ட்டு தான் நம்மளால வந்து பிள்ளைங்களுக்கு கரெக்டா எஜுகேட் பண்ண முடியல. ஏன்னா நமக்கு அந்த மாதிரி எஜுகேஷன் யாரும் கொடுக்கல இல்லையா? மேலும் அப்படி நம்ம அந்த மாதிரி ஒரு எஜுகேஷன் இருக்குன்றத வந்து நாம தேடியும் போகல. ஏன்னா அவ்வளோ அடர்ந்த அஜ்ஞானத்திலேயே நம்ம வாழ்ந்தாச்சு இல்லையா? ஆனா அட்லீஸ்ட் ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. ஆனா ப்ரொவைடட் அந்த இடத்துல வந்து ஒரு டிவோட்டி உடைய கிட்ஸுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இது இங்க இங்க இருக்கக்கூடிய டெம்பிள் வந்து ஒரு ஒரு ஸ்கூலோட வந்து அசோசியேஷன் இருக்கு. அவங்க வந்து ஒன்லி டிவோட்டிஸ் கிட்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க. அதனால யூ ஆல் டேக் அட்வான்டேஜ். இப்போ லெவல் 1 லெவல் 2 லெவல் 3 இருக்காங்க இல்லையா? துர்கா மாதாஜி நீங்க எல்லாம் 16 ரவுண்ட்ஸ் பண்ணுங்க. ஷெல்டர் ஃபார்ம் ஆல்ரெடி சப்மிட் பண்ணியிருக்கீங்க. நெக்ஸ்ட் இஃப் யூ வாண்ட் டு டேக் தீக்ஷா ஐ திங்க் நீங்க வந்து யூ கேன் சப்மிட் த ஃபார்ம். ஓகே. ஸோ அது மாதிரி வந்து லாங் டேர்ம்ல இருக்கக்கூடியவங்க, ஸோ இங்க அசோசியேஷன்ல இருக்கிறவங்க, ஸோ த கன்சர்ன் டீச்சர் ஷுட் கிவ் த ஓகே. ஓகே. ஸோ இன்னொன்று வந்து டீச்சர்ஸ் வந்து நல்ல ஸ்க்ரூட்டினை பண்ணி வந்து நீங்க யூ ஹாவ் டு கிவ் த அதாவது அதாவது ரெஃபரன்ஸ் வந்து ஓகே இவங்களுக்கு வந்து நீங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எனக்கு சொல்லணும்னா கூட எனக்கு டீச்சர்ஸுடைய கான்ஃபிடென்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா 4 ரெகுலேஷன்ஸ் அண்ட் சாண்டிங் 16 ரவுண்ட்ஸ் கமிட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஆனால் ஒன்று என்னன்னாக்கா ஆஃப்டர் டேக்கிங் தீக்ஷா குரு மகாராஜுடைய கருணை கண்டிப்பாக இருக்கிறதுனால அந்த 16 மாலை பண்றது அவ்வளோ சிரமமே கிடையாது. இதை நீங்க நிறைய பேருமே உணர்ந்திருக்கலாம் இல்லையா? முன்னாடி எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்ப சுலபமா அந்த மகாமந்திரம் வந்து வருது. ஆனா அதை நாம ஃபோக்கஸ்டா பண்றதுக்கு மட்டும்தான். அந்த முயற்சி கூட நம்ம பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டம். ஓகே, அந்த முயற்சி நாம கண்டிப்பா பண்ணணும்.
ஓகே. ஸோ தீட்சை பெறுவது என்பது கிருஷ்ணா கான்சியஸ்னாலே என்னன்னா நம்முடைய தூய்மையை பற்றி, உட்புற தூய்மை, வெளிப்புற தூய்மை, இது ரெண்டுத்தையுமே நம்ம மேனேஜ் பண்ணணும். அப்பதான் ஆத்மா வந்து தன்னுடைய உண்மையான நிலையை அடையும். ஆத்மாவுடைய உண்மையான நிலை என்ன? சுதந்திரமானது இல்லையா? ஸோ அதை வந்து சுதந்திரமானதும் கூட, மேலும் வந்து அதாவது எதிலிருந்து சுதந்திரம்? பௌதிக இதுல இருந்து, கலங்கங்கள்ல இருந்து சுதந்திரமானது இல்லையா? ஸோ மேலும் அது இறைவனிடத்துல இருக்கக்கூடிய ஒத்த பண்புகளை உடையது இல்லையா? பிறப்பற்றது, மரணமற்றது இல்லையா? எப்பொழுதும் தொண்டாற்ற வல்லது. இப்படி இந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து ஆத்மாவுக்கு உண்டு. மேலும் தூய்மைன்னாலே நம்ம வந்து ஆத்மாவுக்கு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதனால நம்முடைய தூய்மையை பற்றி நாம கண்டிப்பா யோசிக்கணும். அதனால பக்தி சாஸ்திரி கண்டிப்பா பண்ணிட்டு இருக்கணும். ஸோ அதையும் ஒரு கண்டிஷன். ஓகே. லெவல் 1 சாரி, யாராவது சரி ஹரிநாம இனிஷியேஷனுக்கு வந்து நாங்க வந்து பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் ஜாயின் த பக்தி சாஸ்திரி. இது வந்து ஜாயின் பண்ணுங்க. ஐ திங்க் துர்கா மாதாஜி நீங்க ஆல்ரெடி லெவல் 3 எல்லாம் முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க எஸ் மாதாஜி. நீங்க எந்த பக்தி சாஸ்திரியில யார் பேட்ச்ல இருக்கீங்க? ராதிகா மாதாஜி பேட்ச்ல இருக்க மாதாஜி. நோ இஷ்யூஸ் ஆக்சுவலி. ஓகே. ஸோ பக்தி சாஸ்திரியில இருக்கணும். தென் யூ ஸ்லோவா என்ன பண்ணுங்க, ராணி மாதாஜி டிராவல்ல இருக்காங்க, வந்த பிறகு அவங்கள கேட்டுட்டு நீங்க யூ கேன் 16 மாலை நீங்க ஐ திங்க் யூ ஆர் டூயிங். ஸோ அதை வச்சு நீங்க வந்து ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும். சரிங்களா? ராதிகா மாதாஜி கிட்டே மாதாஜி? நோ நோ யூ தாரணி மாதாஜி கிட்ட வந்து கைடன்ஸ் எடுத்துக்கிட்டு யூ எல்லாம் அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்றதெல்லாம் கைடன்ஸ் எடுத்துட்டு நீங்க ஃபில் பண்ணி அவங்களுக்கு சப்மிட் பண்ணி நீங்க வந்து அவங்க வெரிஃபிகேஷன் ஆன முடிஞ்ச பிறகு எனக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஓகே. ஓகே மாதாஜி. ஸோ உங்களுக்கும் வீட்ல வந்து எந்த ப்ராப்ளம் இல்லைன்றதையுமே நீங்க அதை பார்த்துக்கிட்டு நீங்க செய்வோம். ஸோ ஐ கேன் ஒன்லி ரெக்கமெண்ட். ஏன்னா லாங் டேர்ம் அசோசியேஷன் இருக்கக்கூடிய டிவோட்டிஸை வந்து ஸோ வி கேனாட் லீவ். அது மாதிரி இங்க லெவல் 3 முடிச்சு லெவல் 5ல போயிட்டு இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் வந்து ரொம்ப நாள் அட்லீஸ்ட் 1+ இயர் அசோசியேஷன் இருக்கணும் இங்க. ஓகே. அப்படி இருக்கிறவங்க வந்து யாரா இருந்தாலுமே ப்ளீஸ் ரீச் அவுட் டு மீ. என்னோட நம்பர் எல்லா குரூப்ஸ்லயுமே இருக்கும். ஓகே. ஆனா நீங்க என்ன கிளாஸ் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கறது வந்து யூ ஹாவ் டு லெட் மீ நோ. ஓகே. அப்பதான் வந்து நான் அந்த ரெக்கமெண்டேஷனுக்கு கூட வந்து சொல்லுவேன். ஸோ ஐ நோ துர்கா மாதாஜி ஃபார் அ லாங் டைம். அதனால ஈவன் மகாலட்சுமி மாதாஜி ஆல்சோ. ஸோ இஃப் யூ ஆர் வில்லிங் டு டேக் மகாலட்சுமி மாதாஜி நீங்க ஸோ நீங்களும் வந்து சப்மிட் பண்ணலாம். ஓகே. அவங்க பக்தி சாஸ்திரி ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க. ஸோ அது மாதிரி பக்தி சாஸ்திரி இஸ் எ மேண்டேட்ரி இப்போ. ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியேஷனுக்கே வித்தவுட் பக்தி சாஸ்திரி இனிஷியேஷன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து அதனால சீரியஸ் ஸ்டடி. ஸோ யூ ஆல்சோ என்கரேஜ் யுவர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, டீச்சர்ஸ் எல்லாருமே அவங்கள எல்லாருமே லெவல் 3 முடிச்சு லெவல் 5 வரைக்கும் கொண்டு வந்து விடுறது உங்களுடைய கடமை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தீட்சைக்கு வந்து ஈஸியா போகும். ஓகே. ஸோ நீங்க எல்லாருமே அனுபவிச்ச அந்த நன்மையை வந்து அடுத்தவங்களுக்கும் நீங்க வந்து பகிர்ந்துக்கணும். எஸ் தனலட்சுமி மாதாஜி ஐ திங்க் நீங்க ரீசெண்டா ஜாயின் ஆனீங்களா? எனக்கு தெரியாது. பட் மாதாஜி. ஓகே. சரி, என்ன லெவல் படிச்சுட்டு இருக்கீங்க நீங்க? ஹரே கிருஷ்ணா. இப்போ லெவல் 3ல இருக்க மாதாஜி. ஓகே. லெவல் 3 முடிச்சிட்டு யூ கோ டு த பக்தி சாஸ்திரி. தென் யூ இஃப் யூ ஆர் டூயிங் 16 ரவுண்ட்ஸ் ஷெல்டர் ஃபார்ம் வேணா சப்மிட் பண்ணணும். சரிங்களா? ஓகே மாதாஜி. ஓகே. ஸோ வேற யார் இருக்காங்க? எனக்கு புதுசா வேற யாரும் தெரியல. ஓகே. வசந்தி சிவா, ஐ டோன்ட் நோ இந்த மாதாஜி. வசந்தி சிவா மாதாஜி நீங்களும் கூட வந்து ஆர் யூ இந்த லெவல் 3 நினைக்கிறேன் சங்கீதா மாதாஜி கிளாஸ் இல்லையா? ஸோ இஃப் ஐ எம் ரைட். ஸோ அட்லீஸ்ட் மினிமம் 1 இயர் இருக்கணும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து தீட்சை எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா ஐ நீட் அ ஸ்ட்ராங் ரெக்கமெண்டேஷன் ஃப்ரம் த டீச்சர் ஆல்சோ. அண்ட் மினிமம் 1 இயர் இருக்கணும். 16 ரவுண்ட்ஸ் சாண்ட் பண்ணணும். 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஓகே. ஸோ ஜென்ரலாக நமக்கு ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. ஒன்லி நான் வெஜிடேரியன் மாதாஜிஸ்க்கு மேஜர் ப்ராப்ளம்ஸ் இருக்காது. ஆனால் இது வந்து என்னது நான் வெஜிடேரியன்ஸ் ஃபேமிலிஸ் மட்டும்தான் கொஞ்சம் இடிக்கும். ஓகே. ஸோ இஃப் யூ ஆர் ஏபிள் டு மேனேஜ் இன் த ஹவுஸ் வித்தவுட் நான்வெஜ் அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே உங்களால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னாக்கா ஸ்லோவாக தான் எடுத்த உடனே நீங்கள் போய் உங்களுடைய தீட்சைக்காக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே உருட்டிடாதீங்க. ஓகே. எனி ப்ராசஸ் இட் வில் டேக் டைம். சப்மிட் யுவர் ப்ரேயர்ஸ் டு த சுப்ரீம் லார்ட் இல்லையா? கிருஷ்ணருக்கும் குரு பரம்பராவுக்கும் வந்து
இந்த உங்களுடைய ஆசையை வந்து டிசையர் இல்லாம இருக்க முடியாது இல்லையா? குருவிடத்திலும் மற்றும் வந்து பகவானிடத்திலுமே உங்களுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிங்கோ. வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து கண்டிப்பா மாற்றம் பெறணும் இல்லையா? ஸோ நீங்க தீட்சை பெறது எதுக்குன்னா உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் கரை சேர்க்கணும். நீங்க தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆக்சுவலி இல்லையா? நீங்க மாத்திரமே வந்து நன்மை அடைய முடியாது. உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நன்மை அடையணும். அதனால ஸோ எஸ்பெஷலி வென் யூ ஆர் இன் த மிடில் ஏஜ் டேக் அட்வான்டேஜ். வயோதிகமான பிறகு நமக்கு வந்து உடல் உபாதைகளுக்கு தான் நிறைய ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ பக்தியில வந்து நம்ம குடும்பத்துக்கு இல்லை நம்மளுக்கே நாம அடுத்தவங்களை சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடும். அதனால ஐ திங்க் ஐ சீன் தனலட்சுமி மாதாஜி, அதனால தான் சொல்றேன், ஒரு நாள் வீடியோல பார்த்ததுனால. ஸோ யூ ஆல் டேக் advantage of that. Okay, Babita Mataji and Nivedita Mataji. So you all actually இதுக்கு வந்து யூ கேன் நீங்களாம் லாங் டேர்ம்ல இருந்துட்டு இருக்கீங்க. யூ ஆர் ஆல் ஃபாலோயிங் த திங்ஸ் எனக்கு தெரியும். அதனால நிவேதிதா மாதாஜி நீங்களும் பபிதா மாதாஜியுமே வந்து இனிஷியேஷன் ஃபார்ம் வந்து இஃப் யூ ஆர் கோயிங் டு சப்மிட் ப்ளீஸ் ஆல் எல்லாருமே வந்து தாரணி மாதாஜி டிராவலில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு செகண்ட் இனிஷியேஷன் ஆயிருக்கு. அவங்க மாயாப்பூர்ல தான் இருக்காங்க. ஓகே, ஸோ அதனால வந்து ஃபார்ம் சப்மிட் பண்ணுங்க. டூ த சேவாஸ். வைத்தா மாதாஜி இஸ் டூயிங் வண்டர்ஃபுல் சேவாஸ் ஆக்சுவலி. ஸோ லெட்டர் டேக் தட் அட்வான்டேஜ். ஸோ எனக்கு யாரெல்லாம் வந்து தெரியறாங்களோ அவங்கள நான் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து மிச்சம் யாராவது இருந்தாக்கா உங்களுடைய டீச்சர் கலாராணி மாதாஜி, ஐ டோன்ட் நோ, மாதாஜி ரொம்ப வருஷமாவே வராங்க. ஐ திங்க் மாதாஜி மோஸ்ட்லி நீங்க லெவல் 5ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஐ டோன்ட் நோ. மாதாஜி லெவல் 3ல இருக்கேன் மாதாஜி. லெவல் 3ல இருக்கீங்களா? சரி, முடிங்க. ஷெல்டர் ஃபார்ம் நீங்க 16 ரவுண்ட்ஸ் பண்ற மாதிரி இருந்தால் ஷெல்டர் ஃபார்ம் சப்மிட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே ஓகே மாதாஜி. அண்ட் இஃப் யூ ஆர் இன்க்ளைன் டு டேக் தீக்ஷா ப்ளீஸ், உங்களை யாருமே நான் இங்கே ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். பட் இங்கெல்லாம் ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க வாய்ப்பா எடுத்துக்கிறதா இருந்தா உங்களுக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லைன்னாக்கா ப்ளீஸ் ப்ரொசீட். ஓகே, ஸோ யாருமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இட் இஸ் தேர் இன்ட்ரெஸ்ட் அண்ட் ஹவு டு டேக் இட் அப். ஓகே ஓகே, நம்ம இப்போ செஷனுக்குள்ள போகலாம். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ராதா மாதவ குஞ்ச பிகாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுன தீராவனச்சாரி யமுன தீராவனச்சாரி யமுன தீராவனச்சாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ராதா மாதவ
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Namo Bhagavate Vasudevaya Om Om Namo Namo Bhagavate Bhagavate Vasudevaya Vasudevaya Om Namo Bhagavate Vasudevaya Om Om Namo Namo Bhagavate Bhagavate Vasudevaya Vasudevaya Om Namo Bhagavate Vasudevaya Om Om Namo Namo Bhagavate Bhagavate Vasudevaya Vasudevaya Narayana Namaskrityam Narayanam Narayanam Namaskrityam Namaskrityam Naram Chaiva Narottamam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Devim Devim Saraswatim Vyasam Saraswatim Vyasam Tato Jayam Udirayet Tado Jayam Udirayet Nashtaprayeshu Abhadreshu Nashtaprayeshu Abhadreshu Nityam Bhagavata Sevayam Nityam Bhagavata Bhagavata Sevaya Sevaya Bhavatya Uttama Sloke Bhagavatya Bhavatya Uttama Uttamasloke Sloke Bhaktir Bhavate Naistike Bhaktir Bhavati Bhavati Naistiki Naistiki ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நம்ம இன்னைக்கு கூட வந்து ராமச்சந்திரமூர்த்தியுடைய பகவான் ராமச்சந்திரனுடைய சரிதத்தை படிக்க போறோம். இந்த ஒரு அத்தியாயம் மட்டும் இன்னைக்கு நாளைக்கு. ஓகே, ஸோ இந்த 9வது காண்டத்துல அதாவது மோக்ஷம் இல்லையா, லிபரேஷன் அப்படிங்கிற அத்தியாயம் இல்லையா, அந்த அத்தியாயத்துல வந்து நாம பகவான் அதை பற்றி இங்க படிச்சுட்டு இருக்கோம். ஸோ நான் நேற்று 12 சொல்லலை இல்லையா உங்களுக்கு. ஆமா மாதாஜி 15 வரைக்கும் படிச்சிருக்கிறோம், 12ல இருந்து சொல்லணும். எவ்வளவு வரைக்கும் படிச்சிருக்கோம்? 15 வரைக்கும் படிச்சிருக்கிறோம் மாதாஜி. 10ஓட குரு பிரபுஜி நிறுத்தினாங்க மாதாஜி. ஆமா, கரெக்ட். நான் தான் எக்ஸ்ட்ராவா படிச்சுட்டேன். ஓகே, 10ஓட தான் நான் பண்ணேன், 15 படிக்கல. இப்போ வந்து 12வது யாராவது வாசிங்கோ, நான் அதுக்கப்புறம் விளக்கத்தை தரேன். ஸோ எல்லாருக்குமே அட்வான்டேஜ் இருக்கு. யாரெல்லாம் புக் இருக்கோ தமிழ் புக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இங்கிலீஷ் கண்டிப்பா அலோவ் கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக நம்ம இப்ப எங்க 5வது காண்டத்துல இருந்து 9வது காண்டத்துக்கு வந்திருக்கோம் இல்லையா, பகவானதை பற்றி பெருமைகளை படிக்கிறதுக்கு. அதனால ஸோ கண்டிப்பா வந்து தமிழ்ல இருக்கிறவங்க மட்டும் வாசிங்கோ. ஓகேங்களா? என்கிட்ட கூட புக் இல்லாதனால நான் இங்கிலீஷ் ஸ்கிரீன் வச்சிருக்கேன், நீங்க வாசிங்கோ, நான் விளக்கத்தை மேற்கொண்டு நான் சொல்றேன் நான். ஓகே, ஸோ ஒன்லி டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட். ஸோ தட் நம்ம 11 இல்லையா மத்தாஜி? 12 படிங்க. ஏன்னா 11 நான் சொல்லிட்டேன். 12 படிங்க. 12 படி. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: யாருடைய கமல பாதங்கள் பிரம்மதேவராலும் சிவபெருமானாலும் வழிபடப்படுகின்றனவோ அந்த பகவான் ராமச்சந்திரர் ஒரு மானிட உருவை ஏற்றுள்ளார். இவ்வாறாக அவர் ராவணனால் கொலையுண்ட ஜடாயுவின் ஈமக்கிரியைகளை செய்து முடித்தார். பிறகு கபந்தன் என்ற அசுரனை கொன்ற பின் வானர தலைவர்களை நண்பர்களாக்கி கொண்ட பகவான் வாலியை கொன்றார். பிறகு சீதையை மீட்பதற்கான ஏற்பாடுகளை செய்த பின் அவர் சமுத்திரத்தில்
சமுத்திரத்தின் கரைக்கு சென்றார். பொருளுரை: ராவணன் சீதையை அபகரித்து சென்றபோது ஜடாயு அவனை தடுத்தார். ஆனால் சக்தி வாய்ந்த ராவணன் போரில் ஜடாயுவை வென்று அவரது இறகை துண்டித்து விட்டான். சீதையை தேடிச் சென்ற ராமச்சந்திரர் குற்றுயிரும் குறையுருமாக கிடந்த ஜடாயுவை சந்தித்து ராவணனால் சீதை தூக்கிச் செல்லப்பட்ட விவரத்தை அறிந்தார். ஜடாயு இறந்ததும் பகவான் ராமச்சந்திரர் ஈமச் சடங்குகளை நிறைவேற்றி ஒரு மகனுக்குரிய கடமையை செய்தார். பிறகு சீதையை மீட்பதற்காக வானர்களுடன் சிநேகம் கொண்டார். 13 கண்டினியூ பண்ணட்டுமா மாதாஜி? எஸ் 5 அதாவது 12 13 15 வரைக்கும் நீங்க படிங்க. எஸ் மாதாஜி. பதம் 13 மொழிபெயர்ப்பு. சமுத்திரத்தின் கரையை அடைந்ததும் பகவான் ராமச்சந்திரர் 3 நாட்கள் உபவாசம் இருந்து சமுத்திரராஜனின் வரவுக்காக காத்திருந்தார். சமுத்திரராஜன் வராததை கண்ட பகவான் சமுத்திரத்தின் மீது தமது கோப பார்வையை செலுத்தினார். இதனால் முதலைகளும் சுறா மீன்களும் உட்பட எல்லா கடல்வாழ் ஜீவன்களும் பயத்தால் சலனமடைந்தன. பிறகு சமுத்திரராஜன் வழிபாட்டுக்குரிய எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு பயத்துடன் பகவான் ராமச்சந்திரரை அணுகினார். பகவானின் தாமரை பாதங்களில் விழுந்த சமுத்திரராஜன் பின்வருமாறு பேசலானார். பதம் 14 மொழிபெயர்ப்பு. எங்கும் பரவியுள்ள பரம புருஷரே, தாங்கள் யார் என்பதை மந்த புத்தியுடைய நாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் முழு பிரபஞ்சத்திற்கும் எஜமானரும் பரம புருஷரும் மாற்றமில்லாமல் மூல முழுமுதற் கடவுளும் தாங்களே என்பதை இப்பொழுது நாங்கள் புரிந்து கொண்டோம். தேவர்கள் நற்குணத்தாலும் பிரஜாபதிகள் தீவிர குணத்தாலும் மற்றும் பேய்களின் நாதன் அறியாமை குணத்தாலும் மதிமயக்கம் அடைந்துள்ளனர். ஆனால் நாங்கள் இக்குணங்களுக்கெல்லாம் எஜமானராவீர். பொருளுரை: ஜட தீய எனும் சொல் ஒரு மிருகத்தினுடையதை போன்ற புத்தி என்பதை குறிப்பிடுகிறது. இத்தகைய புத்தி உடையவனால் பரம புருஷரை அறிய முடியாது. நன்கு புடைக்கப்படாவிட்டால் ஒரு மிருகத்தால் மனித நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியாது. அதை போலவே மந்த புத்தியுடையவர்களால் பரம புருஷரை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஜட இயற்கை குணங்களால் கடுமையாக தண்டிக்கப்படும் போது பகவானை அவர்கள் புரிந்து கொள்ள துவங்குகின்றனர். ஓர் இந்தி கவிஞர் கூறினார், துக்கசே சப ஹரி பஜே சுக சே பஜே கோயி, சுகசே அகர் ஹரி பச்சே துக்க காதான் சே அய. ஒருவன் துன்பத்தில் இருக்கும் பொழுது பகவானை வழிபடுவதற்காக தேவாலயத்திற்கு அல்லது ஆலயத்திற்கு செல்கிறான். ஆனால் செல்வ சிறப்புடன் இருக்கும் பொழுது பகவானை மறந்து விடுகிறான். எனவே ஜட இயற்கையின் மூலமாக மனித சமூகத்தை பகவான் தண்டிக்க வேண்டியது அவசியமாகிறது. இல்லையெனில் தங்களுடைய மழுங்கி போன மந்த புத்தியினால் பகவானின் உயர்வை மக்கள் மறந்து விடுகின்றனர். பதம் 15 மொழிபெயர்ப்பு. எம்பெருமானே, என் நீரே விருப்பம் போல் தாங்கள் உபயோகித்துக் கொள்ளலாம். உண்மையில் தாங்கள் அதை கடந்து உலகங்களின் தொல்லைக்கும் அழுகைக்கும் பெருங்காரணமான ராவணனின் நகருக்கு செல்ல முடியும். அவன் விஸ்ரவரின் மகன் என்றாலும் மூத்திரத்தை போல் வெறுக்கத்தக்கவன் ஆவான். எனவே அங்கு சென்று அவனை கொன்று தங்களது மனைவியான சீதாதேவி. ஹரே கிருஷ்ணா, சாரி ஃபார் இன்டரப்டிங் மேம். ఇది యజ్ఞ జాగా కూర్చున్నా. ఐ జస్ట్ షో లైవ్ కెన్ కంటిన్యూ. ఓకే. యజ్ఞ స్థాల ద యజ్ఞం. எல்லாரும் சேவிச்சுக்கோங்க. ஹரே I'll stop. கிருஷ்ணா You can ஹரே continue. கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. இன்னைக்கா நாளைக்காமா யக்னம்? I'll do one round. One இன்னைக்கா நாளைக்கா? parikram. இன்னைக்கு
இன்னைக்கே நாளைக்கா யக்ஞம்? Yagna just finished, so only now they'll இது எந்த கோயில் மாதாஜி? எந்த ஸ்கூல்? மாயப்பூர். ஓ, Mayapur. ஓ, இப்பதான் முடிச்சிருக்காங்க. Volume is muted, so I can't hear you. Go out and talk. So Mayapur temple also, 1 second. You can see the Gopuram. The Yagna Sthala. 1 second. And by the way, Mahaprasad. You can have it. And this is the Mayapur Gopuram. Yagna Sthala. இது புதுசா கட்டியிருக்காங்க போல இருக்கு இல்லையா? I started also, ma'am. Just Okay. the temple. Sorry, ma'am. Remo adutha Hare Krishna. Sorry, என்னமோ கேட்டுட்டு இருந்தீங்க. இது யக்ஞம் முடிஞ்சிருதான்னு கேட்டேன். அப்புறம் வந்து இது யக்னம் இப்பதான் முடிஞ்சிச்சு. அதனால தான் அந்த அக்னி இருந்துச்சு. யக்னம் இருக்கச்சே எடுக்க முடியாது. ஓகே ஃபைன். குட். Thank you, ma. Thank you for. Right, ma'am. I'll leave. Sorry. Okay, fine. Thank you so much. Hare Krishna. Hare Krishna. Thank you, Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Hare Krishna. Krishna, Mataji. Mataji. Hare Krishna, Mataji. Hare Krishna. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. Yes. மாதாஜி. Yes, மாதாஜி. கண்டினியூ பண்ணுங்க. மொழிபெயர்ப்பு. எம்பெருமானே, என் நீரே விருப்பம் போல் தாங்கள் உபயோகித்துக் கொள்ளலாம். உண்மையில் தாங்கள் அதை கடந்து உலகங்களின் தொல்லைக்கும் அழுகைக்கும் பெரும் காரணமான ராவணின் நகருக்கு செல்ல முடியும். அவன் விஸ்வரரின் மகன் என்றாலும் மூத்திரத்தை போல் வெறுக்கத்தக்கவனாவான். எனவே அங்கு சென்று அவனை கொன்று தங்களது மனைவியான சீதாதேவியை மீட்டு வாருங்கள். மகாவீரரே, உங்கள் புகழை பரப்புவதற்காக அதன் மீது ஒரு பாலத்தை அமைக்க வேண்டுகிறேன். தங்களுடைய அசாதாரணமான அற்புத செயலை கண்டு பிற்காலத்தில் வரும் சிறந்த வீரர்களும் அவர்களும் உங்களை போற்றி புகழ்வார்கள். பொருளுரை. ஒரு மகன் மற்றும் சிறுநீர் ஆகிய இரண்டுக்கும் பிறப்பிடம் ஒன்றுதான். அது புறப்பாலுறுப்பு. மகன் ஒரு பக்தனாக அல்லது சிறந்த பண்டிதனாக இருந்தால் அவனை பெறுவதற்காக உபயோகிக்கப்பட்ட விந்து பயனுள்ளதாகும். ஆனால் அந்த மகன் தகுதியற்றவனாக இருந்து குடும்பத்திற்கு புகழை தேடித்தரவில்லை என்றால் அவன் சிறுநீரை விட எவ்விதத்திலும் சிறந்தவன் அல்ல. ராவணன் உலகங்களின் தொல்லைகளுக்கும் காரணமாக இருந்ததால் இங்கு அவன் சிறுநீருக்கு ஒப்பிடப்படுகிறான். எனவேதான் அவன் பகவான் ராமச்சந்திரரால் கொல்லப்பட வேண்டும் என்று சமுத்திரராஜன் விரும்பினார். சர்வசக்தி படைத்திருப்பதானது பரம புருஷராகிய பகவான் ராமச்சந்திரரின் அம்சங்களில் ஒன்றாகும். பௌதிக தடங்கல்களையும் அசௌரியங்களையும் பொருட்படுத்தாமலேயே பகவானால் செயற்பட முடியும். ஆனால் தாம் பரம புருஷ பகவான் என்பதையும் அதிக வாக்குகளால் பகவானாக தேர்ந்தெடுக்கப்பட்டவரல்ல என்பதையும் நிரூபிப்பதற்காகவே சமுத்திரத்தின் மீது ஓர் அற்புதமான பாலத்தை அவர் நிர்மாணித்தார். அசாதாரணமான செயல்களை செய்ய முடியாத சில செயற்கையான கடவுள்களை உற்பத்தி செய்வது இன்றைய நாகரிகம் ஆகிவிட்டது. முட்டாள் ஒருவன் கடவுள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்பதை அறியான். எனவே சிறிய மந்திர வித்தைக்கு மயங்கி அதை செய்தவனையே கடவுளாக அவன் தேர்ந்தெடுத்து விடுகிறான். ஆனால் பகவான் ராமச்சந்திரரோ பாறைகளை சமுத்திரத்தில் மிதக்கச் செய்து அவற்றினாலேயே ஒரு பாலத்தை நிர்மாணித்தார். கடவுளின் அசாதாரணமான அற்புத சக்திக்கு இதுவே சான்றாகும். சாதாரண மனிதனால் ஒருபோதும் செய்ய முடியாத ஒன்றை செய்து அசாதாரணமான சக்தியை வெளிப்படுத்தாத ஒருவனை ஏன் கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? பகவான் ராமச்சந்திரர் இப்பாலத்தை கட்டியதால் அவரை நாம் பரம புருஷராக ஏற்றுக்கொள்கிறோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 7 வயது நிரம்பிய சிறுவனாக இருக்கும் போது கோவர்த்தன மலையை தூக்கியதால் அவரை நாம் பரம புருஷராக ஏற்றுக்கொள்கிறோம். பகவான் தமது பல்வேறு செயல்களில் விசேஷ சக்திகளை வெளிப்படுத்துகிறார். எனவே அந்த ஒரு அயோக்கியனையும் நாம் பகவானாகவோ பகவானின் அவதாரமாகவோ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எனவேதான்
கீதையில் 4.9 பகவான் கூறுகிறார், ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதக ஜக்வா தேகம் புனர்ஜன்ம நைதிமாமேதி சோர்ஜுன. எனது தோற்றம் மற்றும் செயல்களின் உன்னதத்தன்மையை அறிபவன் இவ்வுடலை விட்டபின் மீண்டும் இந்த ஜட உலகில் பிறவி எடுப்பதில்லை. அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். ஓ அர்ஜுனா, பகவானின் செயல்கள் சாதாரணமானவை அல்ல. அதி அற்புதமான அச்செயல்களை வேறெந்த ஜீவராசியாலும் செய்ய முடியாது. பகவானின் செயல்களுக்குரிய அறிகுறிகள் அனைத்தும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்ட பின் பகவானை ஒருவனால் உள்ளபடி ஏற்றுக்கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ், ஓகே. பர்ஃபெக்ட் பெருசா இருந்தா படிக்காதீங்க, ஏன்னா நம்ம நினைச்ச மாதிரி நாளைக்குள்ள முடிக்க முடியாது. ஓகே, சின்ன பர்ஃபெக்ட்ஸா இருந்தா படிச்சிருக்கோம், பெரிய பர்ஃபெக்டா இருந்தா விட்டுடுங்க. யூ கோ டு த நெக்ஸ்ட் டிரான்ஸ்லேஷன். ஓகே, எஸ். பிரேமா மாதாஜி வாசிங் டிரான்ஸ்லேஷன் 16ல இருந்து. ஹரே கிருஷ்ணா. புஸ்தகம் இல்ல மாதாஜி. ஓகே, சரி. பத்மா மாதாஜி வாசிங். மாதாஜி. பதம் 16 மொழிபெயர்ப்பு. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், சக்தி வாய்ந்த வானரங்களால் பெயர்த்தெடுக்கப்பட்ட மரம், செடி, கொடிகளை கொண்ட மலை சிகரங்களை சமுத்திர நீரில் எரிந்ததின் மூலம் சமுத்திரத்தில் ஒரு பாலத்தை கட்டிய பின் பகவான் ராமச்சந்திரர் சீதாதேவியை ராவணனிடமிருந்து சிறை மீட்பதற்காக இலங்கைக்கு சென்றார். ராவணனின் தம்பியான விபீஷணர் வழிகாட்ட சுக்ரீவன், நீலன் மற்றும் ஹனுமான் ஆகியோரின் தலைமையிலான வானர வீரர்களுடன் ஹனுமானால் முன்பே எரிக்கப்பட்டிருந்த இலங்கைக்குள் பகவான் பிரவேசித்தார். பொருளுரை. மரம், மாதாஜி பொருளுரை படிக்க வேண்டாம், பெருசா இருந்தா படிக்க வேண்டாம். சின்னதா மாதாஜி, இந்த பக்கத்தோட சரி. சரி, ஆயிடுச்சு. மரம், செடி, கொடிகளை கொண்ட பெரும் மலை சிகரங்கள் வானர வீரர்களால் பெயர்த்தெடுக்கப்பட்டு சமுத்திரத்தில் வீசப்பட்டன. பகவானின் பரம ஆணையினால் அவை மிதக்க ஆரம்பித்தன. பகவானின் பரம ஆணைப்படி பிரம்மாண்டமான பல கிரகங்கள் பஞ்சு சுருள்கள் போல் ஆகாயத்தில் மிதக்கின்றன. இது சாத்தியமானால் மலை சிகரங்கள் நீரில் மிதப்பது ஏன் சாத்தியமாக கூடாது? இதற்குத்தான் பகவானின் சர்வசக்தி என்று பெயர். பகவான் ஜட இயற்கைக்கு கட்டுப்பட்டவர் அல்ல என்பதால் எதையும் அவரால் செய்ய முடியும். மயாத்யேச்சேன பிரகிருதி சூயத்தே சராச்சரம். அவரது ஆணையின் கீழ்தான் ஜட இயற்கை செயல்படுகிறது. இதற்கு ஒப்பான தகவல் பிரம்ம சமூகத்திலும் 5.52 கொடுக்கப்பட்டுள்ளது. எஸ்ய ஞா பிரமதி சம்பிருத கால சக்ரோ கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. ஜட இயற்கை எப்படி இயங்குகிறது என்பதையும், சூரியன் எப்படி பரமபுருஷரின் ஆணைப்படி அசைகிறது என்பதையும் பிரம்ம சம்ஹிதை விவரிக்கிறது. ஆகையால் வானர வீரர்களின் உதவியுடன் இந்து மகா சமுத்திரத்தில் பகவான் ராமச்சந்திரர் ஒரு பாலத்தை கட்டியதில் சிறிதும் ஆச்சரியமில்லை. பகவான் ராமச்சந்திரனின் பெயரையும் புகழையும் அது நிரந்தரமாக காப்பாற்றி வந்துள்ளது. அதுதான் ஆச்சரியம். பதம் 17. இலங்கைக்குள் புகுந்ததும் சுக்ரீவன், நளன் மற்றும் ஹனுமான் ஆகியோரின் தலைமையிலான வானர வீரர்கள் உல்லாச விடுதிகள், பண்டகசாலைகள், கஜானாக்கள், அரண்மனை வாயில்கள், நகர வாயில்கள், பொதுக்கூடங்கள், அரண்மனை முற்றங்கள் உட்பட புறா கூடுகளையும் கூட ஆக்கிரமித்துக் கொண்டனர். நகரத்தின் திருச்சந்திகள், படிக்கட்டுகள், கொடிகள் மற்றும் கோபுரங்களின் உச்சியில் உள்ள தங்க கலசங்கள் ஆகிய அனைத்தும் இடித்து தள்ளப்பட்டதால் இலங்கை நகரம் ஒரு யானை கூட்டத்தின் கலக்கப்பட்ட ஒரு நதி போல் காணப்பட்டது. பதம் 18. ராட்சச தலைவனான ராவணன் வானர வீரர்களால் ஏற்படுத்தப்பட்ட நாசத்தை கண்டு நிகும்பின், கும்பன், தூம்ரட்சன், துர்முகன், கிராந்தகன், நராந்தகன் ஆகியோரையும் பிற ராட்சசர்களையும் தன் மகனான இந்திரஜித்தையும் உடனே அழைத்தான். அதன் பிறகு பிரகஸ்தன், அதிகாயன், விகம்பனன் மற்றும் இறுதியாக கும்பகர்ணனையும் அவன் அழைத்தான். பிறகு தனது ஆட்களை எல்லாம் எதிரிகளை எதிர்த்து போராட தூண்டினான்.
பதம் 19. லட்சுமணராலும் சுக்ரீவன், அனுமான், கந்தமாதன், நீலன், அங்கதன், ஜாம்பவான் மற்றும் பனசன் ஆகிய வானர வீரர்களாலும் சூழப்பட்டபடி பகவான் ராமச்சந்திரர் ராட்சச வீரர்களை தாக்கினார். அந்த ராட்சசர்கள் வாள்கள், ஈட்டிகள், விற்கள், பிராசங்கள், ரிஷ்டிகள், சக்தி அம்புகள், கட்ககங்கள் மற்றும் தோமரங்கள் போன்ற வெல்ல முடியாத ஆயுதங்களை வைத்திருந்தனர். பதம் 20. மொழிபெயர்ப்பு. ராமச்சந்திரனின் படையை சார்ந்த அங்கதன் முதலான சேனாதிபதிகள் எதிரியின் காலாட்படையையும் யானைகளையும் குதிரைகளையும் மற்றும் தேர்களையும் எதிர்த்து பெரிய மரங்களையும் மலை சிகரங்களையும் கதாயுதங்களையும் மற்றும் அம்புகளையும் வீசி எறிந்தனர். இவ்வாறாக சீதையின் கோபத்திற்கு ராவணன் இலக்கானதால் எல்லா நல்ல அதிர்ஷ்டங்களையும் இழந்த அவனது போர் வீரர்கள் பகவான் ராமச்சந்திரரின் போர் வீரர்களால் கொல்லப்பட்டனர். பொருளுரை. காட்டில் புதிதாக சேர்க்கப்பட்ட பகவான் ராமச்சந்திரரின் வீரர்கள் அனைவரும் வானரங்களாவர். ராவணனின் வீரர்களுடன் போரிடுவதற்குரிய தகுந்த ஆயுதங்களை அவர்கள் பெற்றிருக்கவில்லை. ராவணனின் வீரர்கள் நவீன யுத்த ஆயுதங்களை வைத்திருந்தனர். ஆனால் வானரங்களால் பாறைகளையும் மலை சிகரங்களையும் மரங்களையும் மட்டுமே வீச முடிந்தது. பகவான் ராமச்சந்திரரும் லட்சுமணரும் மட்டுமே சில அம்புகளை எறிந்தனர். ராவணனின் வீரர்கள் சீதையின் சாபத்திற்கு உள்ளானதால் அவர்களை மரங்களையும் பாறைகளையும் கொண்டே வானர வீரர்களால் சுலபமாக கொல்ல முடிந்தது. இருவித சக்திகள் உள்ளன. ஒன்று தெய்வ பலம், தெய்வீக பலம் மற்றும் புருஷாகார பலம். ஒருவரது சுய புத்தியாலும் சக்தியாலும் உருவாக்கப்படும் பலம். பௌதிகவாதியின் பலத்தை விட ஆன்மீக பலம் உயர்ந்ததாகும். நவீன ஆயுதங்கள் தன்னிடம் இல்லை என்றாலும் பரமபுருஷனின் கருணையையே முற்றிலும் நம்பி எதிரியுடன் போரிட வேண்டும். எனவேதான் மாம் அனுஸ்மருதித்த என்னை பற்றிய சிந்தனையுடன் போரிடு என்று அர்ஜுனனுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் உபதேசித்தார். நம்மால் இயன்றவரை எதிரியுடன் நாம் போரிட வேண்டும். ஆனால் வெற்றிக்கு பரமபுருஷரின் கருணையே நாம் நம்பி இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. கலாவதி மாதாஜி, ஒன்லி டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க மாதாஜி, டைம் இருக்காது. ஓகே. கலாவதி மாதாஜி, அன்மியூட் பண்ணி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாரி மாதாஜி. மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு தன்னுடைய வீரர்கள் மடிந்ததை கண்ட ராட்சச ராஜனான ராவணன் கடுங்கோபம் கொண்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தன் விமானத்தின் ஏறி பகவானை நோக்கி விரைந்தான். அங்கு இந்திரனின் தேரோட்டியான மாதலியால் கொண்டு வரப்பட்ட பிரகாசமான ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் ராமச்சந்திரரை கூறிய அம்புகளால் அவன் தாக்கினான். பதம் 22. மொழிபெயர்ப்பு. பகவான் ராமச்சந்திரர் ராவணனிடம் கூறினார், ராட்சசர்களிலேயே மிகவும் வெறுக்கத்தக்கவனான நீ உண்மையில் அவர்களுடைய மலமாக இருக்கிறாய். நான் இல்லாத சமயத்தில் என் மனைவி சீதையை நீ அபகரித்து சென்றாய். எனவே நீ ஒரு நாய்க்கு சமமானவன். ஏனெனில் எஜமானர் இல்லாத சமயத்தில் நாய் சமையலறைக்குள் புகுந்து உணவுகளை திருடி செல்கிறது. எனவே பாவிகளை யமராஜன் தண்டிப்பதை போல் நானும் உன்னை தண்டிக்க போகிறேன். நீ மிகவும் வெறுக்கத்தக்கவனும் பாவியும் வெட்கமற்றவனும் ஆவாய். எனவே யாருடைய முயற்சி தோல்வியடைவதே இல்லையோ அந்த நான் இன்று உன்னை தண்டிக்க போகிறேன். பதம் 23. மொழிபெயர்ப்பு. ராவணனை இவ்வாறு திட்டிய பிறகு தமது வில்லில் ஓர் அம்பை பொருத்திய பகவான் ராமச்சந்திரர் அதனை ராவணனை நோக்கி விட்டார். அது வஜ்ராயுதம் போல் ராவணனின் இதயத்தை துளைத்தது. இதை கண்ட ராவணனின் ஆட்கள் ஐயோ ஐயோ என்ன நடந்து விட்டது என்று கூச்சலிட்டனர். புண்ணியவான் ஒருவர் புண்ணியங்கள் தீர்ந்ததும் சொர்க்கத்திலிருந்து பூமியை நோக்கி விழுவதைப் போலவே ராவணனும் தன் 10 வாய்களாலும் ரத்தத்தை கக்கிக் கொண்டு விமானத்திலிருந்து கீழே விழுந்தான். பதம் 24.
மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு யாருடைய கணவன்மார்கள் யுத்தத்தில் உயிரிழந்தனரோ அப்பெண்கள் அனைவரும் ராவணனின் மனைவியான மண்டோதரியின் தலைமையில் இலங்கையை விட்டு வெளியே வந்தனர். அவர்கள் இடைவிடாத அழுகுறலுடன் ராவணன் முதலான ராட்சசர்களின் உயிரற்ற உடல்களை அணுகினர். பதம் 25. மொழிபெயர்ப்பு. தங்களுடைய கணவன்மார்கள் லக்ஷ்மணரின் அம்புகளால் கொல்லப்பட்டதால் துக்கத்தால் தங்களது மார்பகங்களை அடித்துக் கொண்ட அப்பெண்கள் அவரவர் கணவன்மார்களை தழுவிக்கொண்டு அனைவரிடமும் முறையிடும் வகையில் பரிதாபமாக அழுதனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படி. ஜெயந்தி மாதாஜி இல்லையா? வேற யார்கிட்ட தமிழ் புக் இருக்கு? ஹரே கிருஷ்ணா. ஜானகி பிரபுஜி வச்சிருப்பாரு. ஓகே மாதாஜி, நீங்க இது படிங்க, ஒண்ணு படிங்க, அதுக்குள்ள வேற. ஓகே மாதாஜி. பதம் 26. மொழிபெயர்ப்பு. நாதனே, தலைவர் பிறருக்கு நீங்கள் துன்பம் இழைத்ததால் தலைவா பிறருக்கு நீங்கள் துன்பம் இழைத்ததால் ராவணன் என்று அழைக்கப்பட்டீர். ஆனால் இப்பொழுது நீங்கள் வெல்லப்பட்டதால் நாங்களும் வெல்லப்பட்டோம். நீங்கள் இல்லாத இந்த இலங்கை எதிரியால் வெற்றி கொள்ளப்பட்டதால் இப்பொழுது நாங்களும் தோற்றவர்களே ஆனோம். அது புகலிடம் தேடி யாரிடம் செல்லும்? பதம் 27. பெரும் அதிர்ஷ்டசாலியே, நீங்கள் காமவசப்பட்டிருந்ததால் சீதா தேவியின் செல்வாக்கை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவளது சாபத்தினால் இப்பொழுது பகவான் ராமச்சந்திரரால் கொல்லப்பட்டு இந்த நிலைக்கு நீங்கள் தாழ்த்தப்பட்டீர். பதம் 28. மொழிபெயர்ப்பு. ராட்சச வம்சத்திற்கு பிரியமானவரே, உங்களால் லங்காபுரி மட்டுமல்லாமல் நாங்களும் விதவைகளானோம். உமது செயல்களால் உமது உடலை கழுகுகளுக்கு இரையாகவும் உமது ஆத்மாவை நரகத்திற்கு அனுப்பவும் தகுதி உடவையாக செய்து கொண்டீர். பதம் 29. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ராவணனின் நல்ல தம்பியும் பகவான் ராமச்சந்திரரின் பக்தருமான விபீஷணர் கோசல அரசரான பகவான் ராமச்சந்திரரின் அனுமதியுடன் நரகத்திற்கு செல்வதிலிருந்து தன் குடும்ப அங்கத்தினர்களை காப்பாற்றுவதற்கு உரிய நியமிக்கப்பட்ட ஈமக்கிரியைகளை பிறகு நிறைவேற்றினார். பதம் 30. அதன் பிறகு அசோகவனத்தில் சிம்சபா எனும் மரத்தடியில் ஒரு சிறிய குடிசைக்குள் சீதை அமர்ந்திருப்பதை பகவான் ராமச்சந்திரர் கண்டார். அவரது பிரிவினால் ஏற்பட்ட துயரத்தால் அவள் மிகவும் இளைத்து போயிருந்தார். பதம் 31. மொழிபெயர்ப்பு. தன் மனைவியை அந்நிலையில் கண்ட பகவான் ராமச்சந்திரர் அவளிடம் மிகவும் இரக்கம் கொண்டார். பகவான் ராமச்சந்திரர் அவர் முன் வந்தபோது தன் அன்புக்குரியவரை கண்டு அவள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். தாமரை போன்ற அவளது வாய் அவளது ஆனந்தத்தை வெளிப்படுத்தியது. பதம் 32. ஒரு கல்ப காலத்திற்கு இலங்கையின் ராட்சச ஜனங்களை ஆளும் அதிகாரத்தை விபீஷ்ணருக்கு கொடுத்த பின் பரமபுருஷராகிய பகவான் ராமச்சந்திரர் சீதாதேவியை புஷ்பக விமானத்தில் அமர்த்தி தானும் அதில் ஏறிக்கொண்டார். தமது வனவாச காலம் முடிவுற்றதால் ஹனுமான், சுக்ரீவன் மற்றும் தம்பி லக்ஷ்மண் ஆகியோரால் சூழப்பட்டவராய் பகவான் அயோத்திக்கு திரும்பினார். பதம் 33. பகவான் ராமச்சந்திரர் தமது தலைநகரான அயோத்திக்கு திரும்பினார். அப்போது நறுமணமுள்ள அழகிய மலர்களை பொழிந்து அரச பரம்பரையினர் சாலையில் அவரை வரவேற்று உபசரித்தனர். பிரம்மதேவரை போன்ற மகா புருஷர்களும் மற்ற தேவர்களும் பகவானின் செயல்களை பெரும் மகிழ்ச்சியுடன் போற்றி புகழ்ந்தனர். பதம் 34. அயோத்தியை அடைந்ததும் தாம் இல்லாத சமயத்தில் தம்பி பரதன் பசு மூத்திரத்தில் வேக வைத்த வால் கோதுமையை சாப்பிட்டு வந்தார் என்பதையும், மர உரி தரித்து மயிர்ச்சடையுடன் நாணல் புள்ளின் மீது படுத்து உறங்கினார் என்பதையும் கேள்விப்பட்ட பரம கருணாமூர்த்தியான பகவான் ராமச்சந்திரர் மிகவும் வருந்தினார். பதம் 35, 38. இந்த ஸ்லோகம் மாதாஜி இன்னைக்கு இது வரைக்கும் ஓகே மாதாஜி. பகவான் ராமச்சந்திரர் அயோத்தியை நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்த பகவான் பரதன் உடனே பகவான் ராமச்சந்திரரின் பாதுகைகளை
தம் தலைமீது சுமந்து கொண்டு நந்தி கிராமத்தில் உள்ள தமது முகாமிலிருந்து வெளியேறினார். பகவான் பரதன் மந்திரிகளாலும் புரோகிதர்களாலும் மரியாதைக்குரிய மற்ற பிரஜைகளாலும் இனிய வாத்தியங்களை இசைக்கும் இசைவாணர்களாலும் இனிய வேத மந்திரங்களை உறக்க ஓதும் கற்றறிந்த பிராமணர்களாலும் சூழப்பட்டவராக சென்றார். அந்த ஊர்வலத்தில் தங்க கயிறுகளால் ஆன சேனங்களை கொண்ட அழகிய குதிரைகளால் இழுக்கப்பட்ட ரதங்களும் பின்தொடர்ந்தன. இந்த ரதங்கள் தங்க ஜரிகைகளுடன் கூடிய கொடிகளுடனும் வெவ்வேறு அளவுகளையும் வடிவங்களையும் கொண்ட மற்ற கொடிகளுடனும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. தங்க கலசம் அணிந்த வீரர்களும் வெற்றிலை பாக்கை ஏந்தி செல்லும் பணியாட்களும் மற்றும் பல பிரபலமான அழகிய விலைமாதர்களும் கூட ஊர்வலத்தில் இருந்தனர். குடை, சாமரங்கள், பலதரப்பட்ட ரத்தினங்கள் மற்றும் ராஜ வரவேற்புக்குரிய மற்ற பொருட்கள் ஆகியவற்றை கொண்ட பல பணியாட்கள் கால்நடையாக சென்றனர். இவ்வாறு பின்தொடரப்பட்ட பகவான் பரதர் பரவசத்தினால் மென்மையடைந்த இதயத்துடனும் கண்களில் கண்ணீருடனும் பகவான் ராமச்சந்திரரை அணுகி ஆனந்த பரவசத்துடன் அவரது தாமரை பாதங்களில் விழுந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवे प्रणमामि हरे प्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानंद माधवं श्री कृष्ण चैतन्य ஈஸ்வரம். நாம் இப்போ ராமச்சந்திரமூர்த்தியுடைய சரிதத்தை வந்து ஒரு ஷார்ட்டா இந்த அத்தியாயத்துல நம்ம படிக்கிறோம் இல்லையா. அவருடைய லங்காபுரி விசிட் இல்லையா. சீதா பிராட்டியை வந்து அந்த கொடியவனான ராவணன் வந்து அரக்கனான ராவணன் வந்து கவர்ந்து செல்கிறான் இல்லையா. அவ்வாறு கவர்ந்து செல்லும் பொழுது ஜட்டாயு இல்லையா, அதாவது ஜட்டாயு வந்து என்ன பண்றான் வந்து அவன் வந்து கொல்லணும்னு நினைச்சு அவன் கொல்றதுக்கு தான் போறான். ஆனா அவன் அந்த பிராணன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜட்டாயு வந்து பகவான் வர வரைக்குமே அதை பிடிச்சிட்டு அவருக்கு நடந்த சங்கதியை சொல்லிட்டு ஜட்டாயுமே வந்து மறைகிறது. ஸோ பிறகு பகவான் வந்து ஒரு மகன் ஸ்தானத்திலிருந்து இல்லையா, ஸோ அந்த ஜட்டாயுக்கு வந்து ஈமக்கிரியைகள் எல்லாமே செய்தார். ஸோ இங்கிருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, நம்ம எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் இல்லையா, அதாவது நம்முடைய பாவம் என்பது இறைவனுக்கு சார்ந்ததாக இருந்தால் இல்லையா, இறைவனை நோக்கி இருந்தால் இந்த உடல் பௌதீக உடல்ல வந்து பெரிதான ஒரு எந்த உடலா இருந்தாலுமே அந்த உடல்ல இருந்தாலும் அந்த ஆத்மாவுக்கு வந்து நன்மை பயக்க வல்ல நிகழ்ச்சி கண்டிப்பாக நிகழும். இந்த இடத்துல பறவையாக இருக்கக்கூடிய ஜட்டாயு இல்லையா. ஸோ ஜட்டாயு யாரு, அதாவது ஈகல் இல்லையா. ஸோ அந்த ஜட்டாயு வந்து பகவானுக்காக வந்து இருந்தது இல்லையா. ஸோ பகவான் வந்த பிறகு செய்தியை சொல்லிட்டு எங்க போனாங்க, யாரு கவர்ந்து போனாங்க, இந்த விஷயத்த சொல்லிட்டு, ஏன்னா அது வந்து இறைவனுக்கான சேவை இல்லையா. சீதா பிராட்டி எடுத்து கவர்ந்து சென்றது தவறு என்பதை வந்து ஜட்டாயு எடுத்து சொல்லியுமே கேட்காம ஜட்டாயுவே வந்து கொன்று விட்டான் இல்லையா ராவணன். ஸோ அதாவது பிறர்மனை நோக்கக்கூடாது, அது மிக தவறான ஒன்று இல்லையா. ஸோ அந்த மாதிரி செயல் யார் செய்தது, ராவணன். ஆனால் அந்த மாதிரி ஒரு மனதை எடுத்துட்டு வர்றதுக்கான காரணம் யாரு, மூல காரணம் வந்து
யாரு? சூர்பனகா தான் இல்லையா? சூர்பனகா போய் அவள் வர்ணித்த வர்ணனை இல்லையா, சீதையினுடைய அழகை வர்ணித்ததால அவனும் என்ன காமத்தினால் வந்து இந்த மாதிரி ஒரு காமம் வந்தால் ஒருத்தர் செய்யக்கூடிய செயல் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது என்பதை ராவணனுடைய செயல்ல இருந்து நாம நன்னா தெரிஞ்சுக்கணும். நிறைய லெசன்ஸ்ல அதாவது நம்ம ஒரு நடந்த நிகழ்வுகளை எல்லாம் வாசிக்கும் பொழுது அந்தந்த சூழ்நிலையில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய நன்மைகளும் சரி தீமைகளும் சரி அது அதனுடைய வாழ்க்கை படிப்பினை வந்து நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம இதுலயே பாத்தீங்கன்னாக்கா 4 ரெகுலேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஸோ ஒண்ணு, அதாவது ஒரு ஜீவனை வந்து கொல்லக்கூடாது. தட் ஷுட் பி பர்பஸ். நீ வந்து ஒரு சத்திரியனா இருந்து போர்ல வந்து கொல்லக்கூடிய அது ஒண்ணுதான் பகவான் அனுமதிச்சிருக்கார். வேற எந்த காலகட்டத்திலையுமே வந்து ஒரு ஜீவனை கொல்வது என்பது நமக்கானது கிடையாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இல்லையா? அடுத்து வந்து நாணயமாக இருக்கணும் நம்ம இல்லையா? ஸோ இந்த ஏமாற்று வேலை செய்யாம சூதாட்டம் இதெல்லாம் வந்து ஏமாற்று கேம்பிளிங் இல்லையா? இப்பெல்லாம் நம்ம ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் பண்றோம் இல்லையா? இதெல்லாம் கூட வந்து ஒரு கேம்பிளிங் தான். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஏன்னா அது அதாவது என்னன்னாக்கா நம்ம வந்து அதாவது இட்ஸ் சீட்டிங் தான். ஸோ ஷேர் மார்க்கெட் இஸ் நாட் அ ரைட் திங். ஸோ ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க எல்லாமே வந்து ரொம்ப வருத்தப்படாதீங்க. யாராவது இருந்தா கூட இங்க தட்ஸ் நாட் அ ரைட் திங். ஏன்னா நம்ம என்ன பண்றோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உடனே மாத்தி இங்க அதிகமா வருதா அங்க குறைவா வருதா அப்படிங்கறது எல்லாமே பணத்தை வந்து நம்ம வந்து we are not நம்ம வந்து அர்னிங் பண்றது வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கல. இதுல போட்டுட்டு அதுல வருதா, அதுல போட்டு இதுல வருதா, இதுதான் பண்ணியிருக்கோம். அதே மெயினா வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க வந்து தட் இஸ் அ சின்ஃபுல் ஆக்ட் ஆக்சுவல். ஓகே, கேம்பிளிங். அடுத்து வந்து இன்டாக்சிகேஷன் இல்லையா? ஸோ அதாவது போதைக்கு அடிமையாகிறது, சௌஷம் தூய்மையற்ற அந்த நிலையுமே இல்லையா? அதாவது நம்ம ஆஸ்டரிட்டிஸ் பண்றது கிடையாது இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலை. அடுத்து வந்து தவறாத உறவு இல்லையா? தவறான உறவு. ஸோ இது வந்து கண்டிப்பாக அந்த அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி கண்டிப்பாக செல்லப்படும் இல்லையா? அதுக்குதான் கிரகஸ்த தர்மமே கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ தட் இஸ் அ லிவரேஜ் இல்லையா? 50 வயது வரைக்குமே நமக்கு லிவரேஜ் இருக்கு. 25 வயசுல இருந்து 50 வயது வரைக்கும் தட் இஸ் மோர் தென் சஃபிஷியன்ட் இல்லையா? அதுவுமே சாஸ்திர விதிகள் பிரகாரமே வந்து நம்முடைய புல நுகர்ச்சிக்கு இப்படிதான் அப்படிங்கறத வந்து சாஸ்திர விதிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சொல்லப்பட்டது சாஸ்திர விதிகள்? நாம ஒன்றின் மீது நாம் எப்பவுமே அடிக்ஷன் தான் இல்லையா? ஒரு நல்ல அடிக்ஷனா இருக்கட்டும் கெட்ட அடிக்ஷனா இருக்கட்டும், அடிக்ஷன் எனக்கூடிய அந்த சுபாவம் நம்ம கிட்ட உண்டு இல்லையா? அப்ப நாம புலநுகர்ச்சிக்கு நாம் அடிமையாகிவிட்டா அதை அதாவது அதுலயே வந்து நம்ம வந்து அதாவது தவறி விழ வேண்டியதுதான். அதுலயே நம்ம விழுந்துட்டோம்னா அப்ப என்ன ஆகும்னாக்கா மனசு ஃபுல்லாவே வந்து பௌதீக புலன்கள் மீது இருக்கக்கூடிய ஈடுபாட்டுல வந்து அமைந்து விட்டால் அந்த மேன்மையான அந்த பண்புகளை வெளிப்படுத்தக்கூடிய அந்த பாவம் இந்த புலன்கள்ல வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. ஓகே, ஏன்னா நம்முடைய நோக்கம் எல்லாம் இப்ப எனக்கு இது இந்த ஐஸ்கிரீம் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? இந்த ஐஸ்கிரீமை நான் எப்படினாலும் சாப்பிடணும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு டங் டேஸ்ட் நான் வச்சிருக்கேன் இல்லையா? ஸோ நான் முன்னாடி அந்த இப்போ எப்படி மாங்காய் பழத்தை பார்த்து சொன்னாலே மாம்பழம் என்று சொன்னாலே நாவில் எச்சில் வரும் இல்லையா? அது போல அந்த டங்குக்கு வந்து நம்ம என்ன பண்றோம், கண்ட்ரோல் போடணும். மாம்பழத்தை நேரா பார்த்துட்டே இருந்தா கூட வந்து நம்ம வந்து எஸ் சாப்பிடணும்னா தான் சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது என்றால் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற அந்த பக்குவத்துக்கு வரும். அதுதான் இந்த என்ன சொல்லுவாங்க, புலன்களை வந்து கட்டுப்படுத்துதல்ன்றதை விட அதை வந்து புலன்களை செம்மையாக்குதல், மேன்மையான ஒரு குணாதிசயத்திற்கு அப்படிங்கிறத அந்த பாவனையில போகணும் எடுத்துட்டு. ஸோ இன்னொன்று வந்து நோக்கங்கள். ஸோ இன்னைக்கு ஒரு ஸ்லைட் வந்து மோஸ்ட்லி இங்கிலீஷ் கிளாஸ்ல யார் இருந்தீங்களோ நீங்க கண்டிப்பா மற்றது சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனா நான் கிளம்பிட்டேன். ஸோ எங்க ஸ்லைட் ஓகே, இந்த ஸ்லைட் நான் கடைசியில ஷேர் பண்றேன். அதாவது நம்முடைய தீர்மானங்கள் இல்லையா? அந்த தீர்மானங்கள் எதன் அடிப்படையில வருது? ஒரு சூழ்நிலைக்கு நாம் எதிர்கொள்ளப்படுகின்றோம் இல்லையா? அதாவது இப்போ ஒரு சுச்சுவேஷன், நம்ம எல்லாருமே இந்த கிளாஸ்ல உட்காந்துருக்கோம். நாம் எப்படி இந்த கிளாஸ்ல பிஹேவ் பண்ணணும் இல்லையா? எப்படி நடந்துக்கணும்ன்றது வந்து அது ஒரு சூழல் இல்லையா? அந்த சூழலை வந்து நம்ம வந்து எப்படி எதிர்கொள்கின்றோம் என்றது முக்கியம். ஸோ அந்த சூழல்ல வந்து நம்ம வந்து ரைட்டான டிசிஷன், இப்போ அமைதியாக
இல்லையா? ஃபோக்கஸ்டா வந்து செவி ஸ்ரவணத்தை வந்து கரெக்டா பண்ணணும் அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறது வந்து ரைட்டான டிசிஷன். ஓகே. அதே வந்து சும்மா தான் உட்காந்துருப்பீங்க, ஆனா ஃபோக்கஸ்டே கிடையாது இல்லையா? ஃபோக்கஸ் இல்லாம வந்து வேற எதையோ நம்ம வந்து மனசுல ஆலோசனை பண்றது, இல்ல வந்து பக்கத்துல அவங்கள கூப்பிட்டு பேசுறது. அதாவது உங்களுக்கு வீட்ல வேலை செஞ்சுக்கிட்டு அதாவது ஆம், சமையல் பண்ணிக்கிட்டு வேற வழி இல்லாம செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இது அப்ளிகபிள் கிடையாது. ஃபுல்லா ஆறாம உட்காந்து என்னால பாகவதம் கேட்க முடியும். நான் அந்த மாதிரி ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல தான் உட்காந்துருக்கேன், இல்ல அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னாக்கா, ஸோ ரிலாக்ஸ்டா உட்காந்துருக்கேன்னா கண்டிப்பா நம்ம ஃபோக்கஸ்டா கேட்கணும். ஓகே. ஸோ தட் இஸ் ரைட் வே. ஆனா அதை ஒரு செகண்டரி ஆப்ஷனா வச்சுட்டு நம்ம பிரைமரியா வந்து பௌதிகத்தின் மீது நம்ம மனசை அலையப்பாய விட்டு இருந்தோம்னா தட் இஸ் அ ராங் வே. ஓகே. இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த இந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடிய அந்த இது வந்து நாம புரிஞ்சுட்டாலே எந்த இடத்துல நாம தவறு பண்றோம், எந்த இடத்துல நாம வந்து ரைட்டா இருக்கோன்றது தெரியும் பொழுது, நான் என்ன கருத்துக்கு சொல்ல வந்தேன், நான் இப்போ எதுக்காக இது ஸ்டார்ட் பண்ணேன், எனக்கு ஒரு நிமிஷம். ஜட்டாயு கரெக்ட். நான் இது என்னத்துக்கு சொன்னேன்னா, நம்ம எந்த மாதிரி உடல்ல இருக்கோன்றதை விட நாம என்ன மாதிரியான நோக்கங்கள் இல்லையா டிசிஷன் எடுக்கிறது. சாரி. ஸோ டிசிஷன் ஒரு செயல் நம்ம இந்த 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 வழியில தான் நம்ம போகணும்னு ஒரு டிசைட் பண்ணோம்னா அதுதான் நம்மளை டெஸ்டினேஷனை கொண்டு போகும். ஸோ டெஸ்டினேஷனை பத்தி நம்ம தெரிஞ்சோம்னா அந்த வழியை நம்ம ஈஸியா போகணும். நாம எல்லாரும் கோலோக்கு போகணும் இல்லையா? நம்ம போறோமா இல்லையான்றது இறைவனுடைய கிருபை. ஆனா நம்முடைய நோக்கம் என்ன? பகவான் திருவடிகளை சேரணும், அவருக்கு தொண்டு பண்ணணும் அப்படிங்கிற குறிக்கோள் வச்சுட்டு இருந்தா நம்ம ரைட்டான ஒரு ட்ராக்குக்கு நம்ம பக்தி பாதையில நவவித பக்திஸ்ல ஸ்ரவணமா இருக்கக்கூடிய முதன்மையா இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு பக்தியை வந்து நாம கண்டிப்பா செவிமடுத்து கேட்கணும் அப்படிங்கிற பண்பை நாம எடுத்துட்டு போவோம். அதே வந்து நம்ம நோக்கம் வந்து நோக்கமே இல்ல பௌதிகத்துல லயிக்கணும், ஆனா நோக்கம் அதுவே கூட இருந்தாலும் நம்ம அதுக்கான முயற்சி செய்யறதில்ல. இது எல்லாமே வந்து ராங் திங்ஸ். ஸோ நோக்கம் டெஸ்டினேஷன் தெரிஞ்சா டிசிஷனை வந்து நாம கரெக்டா எடுத்துட்டு போவோம். ஓகே. ஸோ இந்த டெஸ்டினேஷன் வந்து தான் நமக்கு டிசிஷன் மேக்கிங்க்கு வந்து உதவும். அதாவது நம்முடைய குறிக்கோளே வந்து எதுன்னு கோல் என்னன்னு தெரிஞ்சாதான் அதுக்கான அச்சீவ் பண்றதுக்கான ப்ராசஸ் என்னன்னு நம்ம பார்க்க முடியும். கோலே இல்லாம நம்ம வந்து செயல்பட்டோம்னா அது வீணானது. ஸோ இங்கே அதாவது ஜட்டாயு என்னக்கூடிய பறவை வந்து அதனுடைய ஆத்மா, அதாவது எந்த எந்த ஜீவனிலுமே இருக்கக்கூடிய ஆத்மாவில் வேறுபாடு கிடையாது இல்லையா? ஸோ தன்னுடைய கடமையா அது என்ன நினைச்சது அது. ஸோ பகவான் வந்த பிறகு சொல்லிட்டு அந்த பிராணனை விடணும்னு பிடிச்சிட்டு இருந்தது. இவந்தோ அந்த ராவணனால் அது வதைக்கப்பட்ட பிறகு ஸோ அந்த அந்த ஒரு மூச்சு பிடிச்சிட்டு இருந்தது. ஸோ அதன் பிறகு அது மரணித்த பிறகு அதற்கான ஹவு ஆக்சுவலி இந்த இடத்துல ராமச்சந்திரமூர்த்தி வந்து அதுக்கு ஈமக்கிரிமிகள்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? யாராவது ஒரு பறவைக்கு வந்து ஈமக்கிரியைகள் பண்ணுவாங்களா? கண்டிப்பா கிடையாது. நம்ம பௌதிகத்துல இருந்து நோக்கும் பொழுது அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பறவை அங்க செத்து இருக்குன்னா போட்டோம் இல்லையா அப்படிங்கறத விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா ராமச்சந்திரமூர்த்தி என்ன பண்ணார்? பிகாஸ் த காஸ் இங்க என்னது, இறை தொண்டிற்காக அந்த ஜீவன் வந்து செயல்பட்டது இல்லையா? தட் இஸ் த வேல்யூ. ஸோ அதை வந்து பகவானால் வந்து அங்கீகரிக்கப்பட்டது இல்லையா? அதனாலதான் அதற்கான மரியாதைகள் வந்து அந்த உடல்ல இருந்த ஆத்மாவுக்குத்தான் வந்து வழங்கப்பட்டதை ஒழிய அந்த உடல் ரீதியில இருந்து பகவான் நோக்கல. ஸோ எல்லோரையுமே பகவான் அவ்வாறு தான் நோக்குகிறார். அவர் நம்முடைய ஹிருதயத்துலதான் இருக்கார் இல்லையா? ஹிருதயத்துல இருந்து நம்மளை வழி நடத்திகிட்டே இருக்கார். ஸோ நமக்கு வந்து பாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார் இல்லையா? ஸோ அதை வந்து நாம அப்படியே எடுத்துட்டு போகிறதுக்கான மார்க்கத்தை நாம முன்னுக்கு போகணும். ஸோ நம்முடைய மேலான இயல்புகள் வந்து கொஞ்சமா நம்ம பிரயத்தனம் பண்ணா வெளிப்பாடு ஏற்பட்டாலே பகவான் வந்து 10 அடி முன்னாடி வந்து எஸ் நீ இப்படியே போ நம்மளை வந்து அழைச்சிட்டு போய் விட்டுருவார். ஸோ அங்கே பகவானுடைய கருணையை தான் நம்ம பார்க்கணும். இங்க ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பாவத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா? கருணையான பாவத்தை பார்க்கணும். ஸோ ரெகக்னைஸ் ஒரு சின்ன உதவி செய்தாலும் இல்லையா? ஏன்னா இந்த பாலம் கட்டுறதுக்கு ஒரு அணில் கூட என்ன பண்ணிச்சான், சின்ன சின்ன கல் எடுத்து போட்டுச்சான். அந்த அணிலுக்கு கூட வந்து பகவான் வந்து ரெகக்னேஷன் பண்ணார். அதனால இறை தொண்டுல வந்து சிறியது பெரியது என்று எதுவுமே கிடையாது. அனைத்துமே இறை தொண்டு தான். இறை தொண்டுன்னு எடுத்துக்கும் பொழுது ஸோ மேன்மையான தொண்டு நான் வந்து வெறும் அதாவது ப்ரீச்சிங் வேலை மட்டும் தான் பண்ணுவேன் அப்படின்னு இது கிடையாது.
அதாவது நான் ஒரு ஒரு சின்ன விஷயமா அட்மின் வேலை கூட பண்ணலாம் இல்லையா, ஒருத்தருக்கு போய் ஒரு கிளாஸை வந்து நான் வந்து மேனேஜ் பண்றதுக்கு கூட போகலாம் இல்லையா, இல்லைன்னா என்னால் முடிஞ்ச டிரான்ஸ்லேஷன் ஒர்க் பண்ணி கொடுக்கலாம், இல்லை என்னால் முடிஞ்ச இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை எது தெரியுமா, அதாவது காலிங் சர்வீசஸ் இல்லையா, அதை கூட நான் செய்யலாம். ஸோ இதெல்லாமே இறை தொண்டு தான், இதுல எந்த வேறுபாடுமே கிடையாது. பிரசங்கம் பண்றதும் காலிங் சர்வீஸும் எல்லாமே சமமானது தான். கோயிலை கூட்டி பெருக்கிறதுமே சமமானது தான். 10 பாத்திரம் தேய்க்கிறதுமே பகவானுடைய இது எல்லாமே சமமானது தான். அதே மாதிரி துணிமணியை வந்து துவைச்சி வைக்கிறதுமே பகவானுடையது எல்லாமே வந்து சமமானது. இதுல எந்த சேவையுமே வந்து வேறுபட்டது கிடையாது. எல்லாருக்குமே வந்து அவரவர்களுடைய சமர்ப்பணத்திற்கேற்றவாறு இல்லையா, இப்ப அந்த சேவையை வந்து எவ்வளவு மனஸ்பூர்த்தியா எடுத்துட்டு அந்த பக்தர் வந்து செய்யறாரோ அதற்கான வந்து அந்த ஒரு இதை வந்து பகவான் எப்பவுமே ரெகக்னைஸ் பண்ணுவார். ஸோ அந்த ரெகக்னேஷன் எப்படி இருக்கும்னா நமக்கு அடையக்கூடிய பலஸ்ருத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கோம். இப்போ ஜட்டாயுக்கு பகவான் திருவடிகள் கிடைச்சது இல்லையா, ஸோ தட்ஸ் வை இஸ் சேவ்டு. ஸோ அந்த மாதிரி அப்போ நம்ம மோட்சமே போறது எந்த உடல்ல, மனித உடல்ல தான் இல்லையா, நமக்கு தான் அந்த தத்தஸ்த சக்தி. ஆனா இந்த இடத்துல ஜட்டாயுக்கு கிடைச்சது இல்லையா, ஏன்னா உடல் தளத்தை தாண்டிய நிலையில் வந்து ஜட்டாயு இருந்தது இல்லையா, அதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ நோக்கம் என்பது இறை நோக்கமா இருந்தால் இந்த உடல் எப்படிப்பட்ட உடலா இருந்தாலுமே அது பெரிய விஷயமே கிடையாது. வியாதி பிடிச்ச உடம்பா இருந்தாலும் கூட அது நோ இஷ்யூஸ். ஆனா உள்ளுக்குள்ள ஆத்மா தூய்மையா இருந்தா அது இறைவனுக்கு தெரியும். நாம் எந்த அளவுக்கு வெளியில ரொம்ப அலங்காரமா இருந்தும் உள்ளுக்குள்ள ரொம்ப அழுக்க தேக்கி வச்சிருந்தா அங்க வந்து ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. அதே வெளிப்புற தோற்றத்துல பெரிதா நம்ம பார்ப்பதற்கு கூட வந்து அவ்வளவு பிரிட்டியா இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா அழகானதாக இருந்தால் பகவான் கண்டிப்பா நமக்கு வந்து நல்மார்க்கத்தை கொடுக்கிறார். அதுதான் இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று இல்லையா. ராமச்சந்திரமூர்த்தி did the duty of a son performing the funeral and he made friends with the monkeys to deliver Sita Devi. குரங்குகளுடைய சகாயத்தை கொண்டு எப்படி சீதா பிராட்டியை வந்து மீட்க முடியும் இல்லையா, நம்ம எல்லாம் பௌதிகத்துல இருந்து நம்ம நோக்கினோம் என்றால் குரங்கால நம்ம எனக்கு என்ன சேவை கிடைக்கும் சொல்லுங்க இல்லையா, நாம் நினைப்போமா நினைக்க மாட்டோமா. ஆனா பகவான் கிடைத்த சிறு அவர் வந்து மரியாதை புருஷா, பகவான் வந்து நம்மள மாதிரி வந்து மனித ரூபத்தை கொண்டு வந்திருக்கார். அவர் எங்கேயுமே எக்ஸ்ட்ராடினரி குவாலிட்டிஸ் எல்லாம் வெளிப்படுத்தல. மனிதனாக இருக்கக்கூடியவன் கூட வந்து அந்த மாதிரியான தெய்வீக குவாலிட்டிஸ் உண்டு. அதை வந்து அவன் செய்வதால் அவன் அடையப்படக்கூடிய சித்திகளுமே உண்டு. ஆனா பகவான் வந்து மிஸ்டிக் யோகியே கூட இருந்தாலும் அதை வந்து எங்கேயுமே அவர் வந்து நிறைய இடங்களை வந்து வெளிப்படுத்தவே இல்லை. அவர் வந்து மேக்சிமம் ஸோ அதாவது இப்ப இந்த சேது இல்லையா, அந்த பிரிட்ஜ் கட்டுறது கூட அவர் வந்து சமுத்திர அரசன் கிட்ட வந்து பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிகாஸ் எவ்ரிதிங் இஸ் இல்லையா. ஸோ அவர் தான் எல்லா சமுத்திரங்களும் அவர் தானே படைச்சிருக்காரு, இந்த பிரபஞ்சமே அவர் தானே படைச்சிருக்கார். அப்புறம் ஏன் ராமச்சந்திரமூர்த்தி வந்து அந்த சமுத்திர அரசனுக்காக காத்துட்டு இருந்தார் 3 நாட்கள் இல்லையா. ஸோ அதன் பிறகுதான் அவருக்கு கோபம் வந்தது இல்லையா. ஸோ அதன் பிறகு வந்து சமுத்திர அரசனே வந்தான், நீங்க வந்து தாராளமா நீங்க செய்யுங்க உங்க அப்படின்னு சொல்லிட்டு புகழாரங்கள் எல்லாம் சூட்டுறான். அதுக்கப்புறம் ராவணனுடைய அதாவது கீழான இயல்புகளை பற்றி எல்லாம் அவன் பேசுகிறான் இல்லையா. இதை நம்ம சமுத்திர அரசன் பேசுறதுமே நம்ம இங்க பாக்குறோம். ஸோ ஒண்ணு வந்து ஆஃப்டர் ஃபாஸ்டட் ஃபார் இங்க பாருங்க, அதாவது ஒரு மனிதன் என்ன மாதிரி அதாவது ரோல் மாடலா இருக்கிறதுக்காக தான் பகவான் அதெல்லாம் செய்து காட்டினார். அவர் வந்து ஜஸ்ட் ஒரு கண்ணை இமைக்கும் நேரத்துல எதை வேணாலும் செய்திட முடியும் இல்லையா. ஏன்னா இந்த அநேக அண்டங்கள், எண்ணிலடங்காத அண்டங்கள் இல்லையா, கார்ணோத கசாய் விஷ்ணுனுடைய சுவாசத்திலிருந்து வரக்கூடிய அந்த அண்டங்கள் எல்லாம் ஒரு நிலையில் வந்து நின்று கொண்டிருக்கின்றது இல்லையா. அந்த நிலையில் இருக்கிறதுக்கான மூல காரணமே அவர் தான். அப்படி இருக்கும் பட்சத்துல அவரால் வந்து இந்த சமுத்திரத்தை வந்து கடக்கிறது வந்து அவர் ஒத்தையாவே போய் சீதா பிராட்டியை வந்து அழைச்சிட்டு வந்திருக்கலாம் இல்லையா. ஏன் சீதா பிராட்டி அந்த இடத்துல இருந்து ராவணன் கவர்ந்து செல்லும் பொழுதே அவரால் தடுத்து நிறுத்திருக்க முடியாதா என்ன. அனைத்தையுமே அறிந்தவர் தானே பகவான். ஆனால் இவை எல்லாம் ஏன் நிகழ்த்தப்படுகிறது, எல்லாமே வந்து படிப்பினைகள் தான் நமக்கு எல்லாமே. அதெல்லாம் கேட்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா தூய்மை பெறுகின்றோம். நமக்குமே வந்து வாழ்க்கையில எப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் வந்தா நாம் எவ்வாறு அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற படிப்பினை வந்து நமக்கு இந்த மாதிரி லீலைகள்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். மற்றபடி பகவான் இதெல்லாம் லீலைகள் பண்ண வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. ஆனா நம்முடைய தூய்மை அதாவது உணர்தல் எனக்கூடிய அந்த நிலையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னா நமக்கு கதை கேட்டுதான் நமக்கு பழக்கம் இல்லையா.
வாசிச்செல்லாம் நம்ம வந்து முழுசா தெரிஞ்சுக்க நம்மளால முடியாது. கதை சொன்னா கண்டிப்பா அதை வந்து மனசுல ஆழமா பதிய வச்சுப்போம். ராமாயணம் எத்தனை வாட்டி கேட்டிருக்கோம்? நிறைய வாட்டி கேட்டிருக்கோம். இருந்தாலுமே இப்ப ராமாயணத்தை கேட்கறதுக்கு நமக்கு விருப்பம் இருக்கா இல்லையா? திகிட்டாத ஒன்று இல்லையா? சோ அதே வந்து ஒரு நார்மலான கதையை வந்து நாம என்ன ஒரு வாட்டி சொல்லுவோம், 2வது வாட்டி சொன்னா ஆல்ரெடி நாமளே பேச ஆரம்பிச்சிரும், 3வது வாட்டி கேட்கவே மாட்டோம். இதுதான் நம்மளுடைய பகவானுடைய லீலைகளை பற்றியும், அதாவது ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடிய டாபிக்ஸை கேட்கறதுக்கான உந்துதல் வந்து இயற்கையிலேயே நமக்கு உண்டு. ஏன்னா அது இந்த ஆன்மாவுடைய குவாலிட்டி. அது இது உடலினுடைய குவாலிட்டி கிடையாது இல்லையா? ஸோ ஆன்மா வில் பி ஆல்வேஸ் இன்க்ளைன்டு தான். அந்த ஆன்மீகத்தின் தரப்புல வந்து ஈடுபாடு கொள்ளக்கூடிய அந்த நிலை வந்து ஆன்மாவுக்கு உரித்தானது. மேலும் வந்து பகவானுடைய புகழாரங்கள், அவருடைய செயல்கள், லீலைகள், இதெல்லாமே வந்து கேட்பதற்கு அந்த ஆன்மா எப்பொழுதுமே வந்து தயாராக இருக்கக்கூடிய நிலைதான். மகாபாரதம், ராமாயணம் எல்லாம் நம்ம நிறைய கேட்டிருக்கணும் இல்லையா? எத்தனை பிரசங்கங்களோ கேட்டிருப்போம். நம்ம டிஃப்ரெண்ட் கம்ப ராமாயணத்தை கேட்டிருப்போம் இல்லையா? கம்பர் இயற்ற ராமாயணம் தான் சாமானியமா இந்த நம்ம பிரசங்கங்கள். ருக்மணி தேவி அவங்க நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க இல்லையா? நான் சிறுபிள்ளையில வந்து நிறைய கேட்டிருக்கேன் நான். ஸோ ஆனால் இப்பெல்லாம் பிரசங்கங்களே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது மாதிரி எடுத்துரைக்கிறவங்களுமே கிடையாது. புலமை வாய்ந்தவர்கள் வந்து எடுத்துரைக்கிறவங்களும் கிடையாது. அதை போய் உக்காந்து கேட்கக்கூடிய மக்களுமே கிடையாது. ஏன்னா அப்பெல்லாம் டிவி கிடையாது இல்லையா? டிவி கிடையாது, எதுவுமே கிடையாது வீட்டில். வெறுமே வந்து ரெக்ரேஷன் அந்த மாதிரி இதுக்கு தான். இந்த ஒரு விஷயத்துல நமக்கு என்ன தெரியுதுன்னா, எவ்வளவு வசதி வாய்ப்புகளை நாம வந்து அதிகரித்துக் கொள்கின்றோமோ அவ்வளவுமே நாம இறைநிலையிலிருந்து தூரமாக விலகி செல்கின்றோம் என்ற அர்த்தம் இல்லையா? ஸோ அதனாலதான் அன்னெசரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே பார்க்கக்கூடிய அந்த இதை வந்து நாம டிவியே கொண்டு பார்க்காம இருக்கிறது தான் பெட்டர். ஸோ ஆல்ரெடி நம்ம ஃபேமிலியில நடக்கக்கூடிய விஷயங்களுக்கே நமக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி. அந்த சீரியல்ல நடக்கக்கூடிய சீன்ஸுக்குமே நாளை தொடரும் என்ற அந்த இதை போட்டிருப்பாங்க, ஒரு முக்கியமான சீன். அதுக்காக நாளைக்கு என்ன பண்ணுவோம், நம்ம அந்த டைம்ல வந்து உட்காந்துருப்போம். என்ன நடக்குது இப்ப பார்க்கலாம். ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல வந்து தொடரும்னு போட்டுருவாங்க. அன்னைக்கு நைட்டெல்லாம் நமக்கு மண்டை காஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்து தேவையா? அந்த ப்ரெஷர் எல்லாம் நமக்கு தேவையா? தேவையே கிடையாது. அது எல்லாமே மேன்மேட் திங்ஸ் தான் இல்லையா? மனிதனால் படைக்கப்பட்ட கற்பனை கதைகள் தான். ஆனா ஒரிஜினலான இந்த ஹிஸ்டரியை வந்து படிக்கிறதுக்கு, நமக்கு கேட்கறதுக்கு நமக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது இல்லை இல்லையா? ஸோ ஆனால் ராமாயண மகாபாரதம் மட்டும் நம்ம நல்லாவே கேட்டுருவோம். அது ஒரு பிரச்சனையே இருக்காது. ஸோ இப்போ ராமச்சந்திரமூர்த்திக்கு வந்து ரொம்ப கோபம் வருது இல்லையா? பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் ஆங்கர். ஸோ அந்த சமுத்திர அரசன் வராதனால ஒரு கோபம் வருது. ஸோ அவர் என்ன பண்ணார், ஒரு பார்வை பார்க்கிறார் அந்த சமுத்திரத்தை. ஸோ அதாவது அந்த சமுத்திரத்திற்கு உள்ள இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாமே என்ன ஆகுது, அஜிடேட்டட் பை ஃபியர், பயத்தினால் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம. இப்ப நம்ம கூட ஒரு சூழ்நிலையில வந்து போர் நடந்துட்டு இருக்கு. போர் நடக்கக்கூடிய இடத்துல இருந்தா எப்படி இருக்கும், ஒரு என்ன ஆகும் ஏதாகும்ன்ற ஒரு பயம் எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து முதலை மற்றும் வந்து சுறா மீன், இந்த மாதிரி பெரிய திமிங்கலமா இருக்கிறவங்களுக்கு, அந்த ஒரு விலங்குகளுக்குமே வந்து விலங்குன்ற அந்த ஜீவராசிகளுக்கு, நீர்வாழ் பிராணிகளுக்குமே வந்து பயம் வருகிறது. இதை உணர்ந்த அந்த அதாவது சமுத்திர அரசன் வந்து ராமச்சந்திரமூர்த்தி முன்னாடி தோன்றுகிறார். டேக்கிங் ஆல் பேரஃபிலேனியா டு வர்ஷிப் ஹிம். அதாவது பகவானை சேவிக்கிறதுக்கு எல்லாமே தேவையான வஸ்துக்களோட வந்து அங்க வந்து முன்னாடி நிற்கிறார். கஷ்டாங்கமா வந்து அவர் பாதங்களில் விழுந்து என்ன பண்றார், நமஸ்கரிச்சு பின்வருமாறு பேசுறாரு ஆக்சுவலி. ஸோ இப்போ வந்து குளோரிஃபிகேஷன் ஆஃப் ராமச்சந்திரமூர்த்தி இந்த இடத்துல நம்ம பார்க்கறது. ஆல் பர்வேடிங் இல்லையா? எல்லா இடங்களிலுமே வியாபித்து இருக்கக்கூடிய அந்த பரமபுருஷ பகவானே, நாங்க எல்லோருமே வந்து, அதாவது நம்ம இன்டெலிஜென்ஸ்ல டல் மைண்டட் அப்படின்னா என்ன அர்த்தம், புத்தியில வந்து அவ்வளவு அதாவது மேன்மையான புத்தியை கொண்டவர்கள் இல்லை அப்படின்றத விட குறைந்தவர்கள், குறைந்த மதியாளர்கள் அப்படிங்கறது வந்து சொல்றாங்க. அதாவது மேன்மையான புத்தி இல்லைன்றது வந்து கீழான இயல்புகள், அதாவது கீழான இயல்புகள் மீது மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அஜ்ஞானத்துல இருக்கிறது. ஆனா இந்த இடத்துல புத்தி இருக்கு, சமுத்திர அரசனுக்கு புத்தி இல்லாம இல்லை. ஆனா இங்க வந்திருக்கிறது வந்து பகவான் தான் என்று புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு பக்குவமான மனசு அவருக்கு இல்லை என்பதை வந்து இந்த இடத்துல வெளிப்படுத்துறாரு ஆக்சுவலி. ஸோ நீங்க எங்களுக்கு இப்ப புரிஞ்சது. ஏன்னா அவருடைய ஒரு கிளாஸ்ல உள்ள இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாமே ஆட்டம் காணும் இல்லையா? அதாவது ஏன்னா சமுத்திரத்தை ஆளக்கூடியவர், சமுத்திரத்துக்குள்ள இருக்கக்கூடிய சமுத்திர அரசன். ஸோ தன்னுடைய பிரஜைகளுக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் என்னும் பொழுது கண்டிப்பா அரசன் வந்து அதை வந்து நோக்க வேண்டும்.
அந்த நிமித்தமாகத்தான் வந்து வெளியில வந்து யாரு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறதுக்குன்னா அவருக்கு எந்த அளவுக்கு வல்லமை இருக்கணும் இல்லையா? ஒரே ஒரு பார்வையில அத்தனை பெரிய கஷ்டத்தை வந்து கொடுக்கணும்னா, கஷ்டம் என்றால் அந்த அந்த சூழ்நிலையை வந்து வரவேற்கிறார் இல்லையா? வரவேற்கிறார் அந்த இடத்துல. ஸோ முதலைகள் மற்றும் சுறாமீன்கள் இதெல்லாமே பயம் கொள்ளக்கூடிய நிலையை வந்து ஏற்படுத்தினது யாரு? ஒரே ஒரு பார்வையாளர், பகவான் ராமச்சந்திரமூர்த்தி இல்லையா? ஸோ அப்படி பயமே படக்கூடிய அந்த பெரிய விலங்குகள்னா குட்டி குட்டி மீன்களை பத்தி இன்னும் சொல்ல முடியாது இல்லையா? ஜீவராசிகளை பத்தி. அதனால இதை வந்து அரசனாகப்பட்டவன் அதை வந்து கண்டிப்பா அந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணணும் அவன் இல்லையா? ஸோ அப்பதான் வந்து அங்கு வாழக்கூடிய ஜீவன்களுக்கு வந்து அமைதி கிடைக்கும். இதை உணர்ந்த பிறகு யார் இந்த அளவுக்கு வந்து வல்லமை புரிந்தியவர்கள் என்பதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே அங்கே வருகிறார். ஸோ அங்க அதாவது சமுத்திர அரசன் வந்து வருகிறார். ஸோ இப்போ குளோரிஃபிகேஷன், அதாவது ராமச்சந்திரமூர்த்தியை வந்து ரொம்பவுமே புகழாரங்கள் சூட்டுகிறார். இந்த இந்த அண்டத்திற்கே வந்து நீங்க தான் வந்து எஜமானன் இல்லையா? நீங்க தான் பரம புருஷர். இதெல்லாம் என்னால இப்போ புரிஞ்சுக்க முடிந்தது. அந்த அன்சேஞ்சிங் அண்ட் ஒரிஜினல் பர்சனாலிட்டி ஆஃப் காட். பகவான்ல எப்பவுமே மாற்றம் கிடையாது. மாற்றம் எல்லாம் நமக்கு தான் இல்லையா? இந்த உடல் ரீதியான மாற்றம் நமதுமே ஆன்மாவுல மாற்றம் கிடையாது. ஆன்மா ஆல்சோ இஸ் அன்சேஞ்சிங் ஒன்லி. ஒரிஜினலி அதுவுமே வந்து நித்தியமானது தான். ஆனா அணு ஆத்மா நாம பகவான் விபு ஆத்மா. அந்த பெரிய வித்தியாசம் அச்சிந்த பேத அபேத தத்துவம் இல்லையா? பகவானும் ஆற்றலும் இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய உறவு முறை. ஸோ இந்த ஆற்றலினால் உருவானவர்கள் தான் நாம் எல்லாருமே. ஓகே, பகவான் அவருடைய ஆற்றலால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் நாம் எல்லாருமே. அவருடைய ஆன்மீக ஆற்றலால் ஆனவர்கள் தான் நம்ம இந்த ஜீவ சக்திகள் இல்லையா? அதே மாதிரி வந்து இந்த அவருடைய பகிரங்க சக்தியால தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஜட பொருட்கள் எல்லாமே வந்து படைக்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து அவரிலிருந்து தோன்றிய நாம ஆன்மீகம், அவரதுல எதுவுமே முழுவதுமே அவர் ஆன்மீகம். ஸோ அவரிலிருந்து தோன்றிய அந்த ஆன்மீக பண்புலையுமே எப்பவுமே மாற்றம் இருக்கார் இல்லையா? அந்த மாற்றமற்ற தன்மையில நாம அபேத நிலையில இருக்கும். ஆனா அவருடைய ஆற்றல் ஆம்னிசியன்ட், ஆம்னிபொட்டன்ட் இதெல்லாமே இருக்கு இல்லையா? எல்லா இடத்துலயுமே வியாபித்து இருக்கக்கூடியவர் ஆம்னிசியன்ட் இல்லையா? ஆம்னிபொட்டன்ட்னா சர்வ வல்லமை பொருந்தியவர். நாம எந்த வல்லமையுமே கிடையாது நம்ம. அதுலதான் நாம் எல்லாம் பேதமா இருக்கும். ஸோ சைமல்டேனியஸ்லி ஒன் அண்ட் த டிஃபரெண்ட் இல்லையா? ஒரே நேரத்துல வந்து நாம் எப்படி இருக்கோம்? அதாவது வேறுபாடற்ற நிலையிலும் இருக்கும், வேறுபாடோடும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு இதை வந்து யாராலுமே வெளிப்படுத்த முடியாது. அது அந்த பரம்பொருளுக்கு மட்டும்தான் உண்டு இல்லையா? அந்த இதைதான் இந்த இடத்துல நம்ம சம்பிரதாயத்தினுடைய இதுவே வந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கொடுத்தது அச்சிந்த வேத அபேத தத்துவம். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. மேலும் அவருடைய ஆற்றலால் இந்த அதாவது சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய தேவர்களோட பாத்தீங்கன்னாக்கா மயங்கி விடுகிறார்கள் இல்லையா? இன்ஃபேச்சுரேட்டட்னாக்கா ஒரு மாயை வலையில வந்து விழுந்திருப்போம் நம்ம இல்லையா? அதாவது இது எக்ஸாம்பிள் எக்ஸாக்டா சொல்லணும்னாக்கா, ஒரு வயது வந்த ஒரு பையனும் ஒரு பெண்ணும் வந்து காதல்ல விழுந்தா எப்படி இருக்கும்? இவனுடைய நெகட்டிவ்ஸ் அந்த பொண்ணுக்கு தெரியாது, அவளுடைய நெகட்டிவ்ஸ் இந்த பையனுக்கு தெரியாது. பிளைண்டா அந்த பொண்ணை இவன் நம்புவான், பிளைண்டா அந்த பையனை நம்புவான். ஸோ அந்த பையன் தான் உலகத்திலே நல்லவன், அந்த பொண்ணு தான் எனக்கு உலகத்திலே நல்லது. இதுதான் இன்ஃபேச்சுரேஷன். ஓகே, அந்த மாதிரி ஒரு மாயை வலையில வந்து விழுந்து கிடக்குறாங்க தேவர்கள். அதுவும் எந்த இதுல? சத்துவத்துல. சத்துவமே வந்து நம்மள வந்து நல்லது எது தீயது என்ற வந்து வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு குணாதிசயம். அப்படி இருந்தும் கூட அவங்களுமே வந்து மயக்கத்தில் ஆழ்ந்து இருக்கக்கூடிய நிலையை வந்து பகவான் வந்து ஏற்படுத்துறாருன்னா அந்த அளவுக்கு அவருடைய வல்லமையை நாம புரிஞ்சுக்கணும். பிரஜாபதிஸ் வந்து எப்பவுமே பிரஜாபதிஸ்னா படைக்கர் இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து மோட் ஆஃப் பேஷன் தான். இப்படி பிரம்மரே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் தான் இந்த 2ஆம் சிருஷ்டியை வந்து செய்தார் இல்லையா? இறைவனுடைய அருளால. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருமே வந்து மோட் ஆஃப் ஃபேஷனுக்கு தான் அவர். அதனால அவரால் படைக்கப்பட்டவர்கள் தான் பிரஜாபதிகள், மானச புத்திரர்கள் எல்லாருமே நம்ம தெரிஞ்சிருக்கோம். அந்த லார்ட் ஆஃப் கோஸ்ட் அதாவது யாரு? சிவபெருமான். ஸோ அதாவது அஜ்ஞானத்திற்கே வந்து அவர் அந்த குணாதிசயத்துக்கு அவர் தான் அதிபதி இல்லையா? ஏன் அவருக்கு அந்த மாதிரி ஒரு இது கொடுத்தாங்க? பிரம்மருடைய ஆக்ஞா சக்கரத்துல இருந்து வந்த ருத்திரர்கள் வந்து அவர்களுக்குமே வந்து கோபத்தினால், பிரம்மருடைய கோபத்தினால் வந்தவர்கள். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் என்னது? அஜ்ஞானமே. யாராவது ஒரு கோபமான ஒரு சுபாவத்தை வெளிப்படுத்துறாங்கன்னா அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய நாம பார்க்கணும், அவர் எந்த அளவுக்கு அஜ்ஞானத்தை வெளிப்படுத்தின்னு இருக்காருன்னு அர்த்தம். ஈவன் நாம கூட அதே மாதிரிதான். நாம கோவப்படும் போது என்ன பேசணும்னு நமக்கே தெரியாது இல்லையா? We may not be a bad person.
உண்மையான நிலையில நார்மலான நிலையில பார்க்கும்பொழுது நம்ம யோசிச்சு நல்லது மட்டும் தான் நம்ம செய்வோம். ஆனா நாம அந்த கோவப்படக்கூடிய சுச்சுவேஷன் வரும்பொழுது நம்முடைய வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹர்ட்ஃபுல்லான வார்த்தைகள் தான் இருக்கும். தான் நாம அந்த மாதிரி ஒரு நபராக இருக்கவே மாட்டோம். இதுதான் சத்தியம். அதனால கோபத்தை வந்து நாம் என்னைக்குமே வெல்ல வேண்டும். கோபம் வந்து நம்மள வந்து அழிவு பாதைக்கு தான் இட்டு செல்லும். ஸோ அதுவே வந்து அறியாமையினுடைய பண்பு கோபம். அதனாலதான் ருத்திரர் அந்த பிரம்மருடைய கோபத்தினால் உருவானதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்து ஆக்ஞா சக்கரத்திலிருந்து ருத்திரர்கள் வந்து தோன்றினார்கள். சோ அவர்களுக்குமே வந்து பிரம்மர் என்ன சொல்றார், படைக்கும் தொழிலை வந்து செய்ய சொல்றார் இல்லையா? படைக்கும் தொழிலை செய்ய சொல்லும் பொழுது என்ன ஆகுது, ஒரு புறம் ருத்திரர்கள் வந்து படைக்கக்கூடிய நிலைக்கு போனாலும் அடுத்தது என்ன பண்றாங்க, அவங்க அழிவையுமே அவங்க ஏற்படுத்திட்டு வருவாங்க. சோ கோபம் என்னக்கூடிய அந்த பண்போடு இருக்கக்கூடிய அந்த ஆவித்யை இல்லையா, அறியாமை என்ன பண்ணனா அழிவை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சோ அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு புறம் படைப்பு, ஒரு புறம் அழிவு, பிரம்மரால ஒண்ணுமே பண்ண முடியல இல்லையா? சோ அப்ப என்ன பண்றார், அவர் வந்து ருத்திரர்களுக்கு பணிக்கிறார், நீங்கள் சென்று அதாவது தபஸ் அப்படிங்கிற அந்த நிலைக்கு. அதனாலதான் நீங்க எங்கேயுமே சிவபெருமானை பார்க்கலாம், அவர் எப்பவுமே தியானத்துல தான் இருப்பார். ஓகே. அதன் பிறகு படைக்கும் தொழிலுக்கு வந்து அவர் வந்து அதாவது இந்த ருத்திரர்கள் வந்து சென்றது கிடையாது. அழியக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் ருத்திர இதுவே வரும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா. ஓகே. ஸோ காலபைரவ சுரூபத்துல வர்றது இல்லைங்களா? ஸோ இதுவுமே நம்ம ஐ திங்க் 4th கேண்டோல தான் படிப்போம்னு நினைக்கிறேன். தக்ஷனுடைய யக்னம் அதெல்லாம் வந்து அழிக்கிறது. தக்ஷனுக்கு வந்து கோபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த காலபைரவர் தான் அந்த இதெல்லாம் யாகசாலை எல்லாமே முந்தின கேண்டோ மத்தாஜி, முந்தின கேண்டோ 4வது கேண்டோ. எஸ் 4th கேண்டோல நம்ம படிக்கிறோம் நம்ம. ஓகே. சோ அப்போ இந்த மாதிரி இந்த லார்ட் ஆஃப் கோஸ்ட் இவங்க எல்லாருக்குமே வந்து யாரு, அதாவது எஜமானன் யாரு, பகவான் தான். எந்த அளவுக்கு வந்து குளோரிஃபை பண்றார் இல்லையா? இந்த ஒரு இதுல வந்து ஹிந்தி போயட்டத்தையும் கொடுத்துருக்காரு. நம்ம எல்லாரும் எப்போ நம்ம இறைவனை நீங்க 4 விதமான சுப்ரீத்தி நோஸ் பத்தி படிச்சிருப்பீங்க இல்லையா? இந்த 4 விதமான சுப்ரீத்தி நோஸ்ல வந்து அதாவது துயருற்றோர், அதுக்கப்புறம் வந்து செல்வத்தை விரும்புவோர், கேள்வி உடையோர், ஞானி. ஓகே. இந்த 4 பேர்ல ஞானி தான் பகவானுக்கு மிகவும் விருப்பமானவர் அப்படிங்கிறதுமே படிச்சிருக்கோம். ஆனா அதிகமா யார் வந்து அதாவது பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து எந்த மாதிரியான குவாலிட்டியோடு இருக்கிறவங்க வந்து பகவானை போய் தேடுவாங்க, துக்கத்துல இருக்கிறவங்க தான் இல்லையா? அதாவது நமக்கு சங்கடம் வந்தா வெங்கடரமணா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க கன்னடால ஒரு பெங்களூர்ல எல்லாம் அது சொல்லுவாங்க, சங்கட பந்திரே வெங்கட என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு ப்ராவர்ப் வரும். அது மாதிரி நம்ம சங்கடங்கள் வரும்போது மட்டும்தான் இறைவனை நாடக்கூடிய அந்த அந்த சுபாவம் வந்து மெஜாரிட்டி பர்சன்டேஜ் உண்டு. ஓகே. செல்வத்தை கேட்கறவங்க வந்து ஒரு சிலரா இருப்பாங்க இல்லையா? கேள்வி உடையவர் அதை விட இன்னும் குறைவா இருப்பாங்க. ஞானியா இருக்கிறவங்க வந்து அதை விட பர்சன்டேஜ் ரொம்ப குறைவா இருப்பாங்க. இது ஒரு 5%, இது ஒரு 10%, இது ஒரு 20%னாக்கா 35% போனா 65% துக்கமா இருக்கவங்க தான் இருப்பாங்களே. அத்தனை பேர் வந்து நம்ம வந்து டிஸ்டர்பன்ஸ் வரும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம், பகவானை தேடுவோம். இஸ் சன் ஆஃப் விஸ்ரவா. விஸ்ரவா என்றவர் வந்து இவர் புலகா சரி புலகா யாருடைய மகன், இவருமே வந்து இந்த மானச புத்திரர்கள் யார் யாரு, ஆக்சுவலி பிரம்மருடைய மானச புத்திரர்கள் யாரு? ஹரே கிருஷ்ணா. சனத்குமாரர்கள் தானே மத்தாஜி? நாரதர் மானச புத்திரர்கள். சனத்குமாரர், சனதர், அந்த குமாரர், 4 குமாரர்கள் வந்து மானச புத்திரர்கள் கிடையாது. அவங்க வந்து அவருடைய வெறுமனே ஆன்மீக ஆற்றலால் மட்டும் படைக்கப்பட்டவர்கள் இல்லையா? ஆனா வந்து இவர் வந்து மானச புத்திரர்கள் யாரு சொல்லுங்க? புலஸ்தியா. ஓகே. ஒன் ஆஃப் த மானச புத்திரா வந்து புலஸ்திய ரிஷி. ஓகே. அவருடைய மகன் தான் வந்து இந்த விஸ்ரவா. ஓகே. விஸ்ரவாவுக்கு வந்து 2 மனைவிமார்கள். ஓகே. அந்த 2 மனைவிமார்கள்ல வந்து முதல் மனைவிக்கு வந்து குபேரன். ஸோ ஒரிஜினலான கிங் வந்து யாருன்னாக்கா இலங்கைக்கு வந்து குபேரன். யக்ஷ ராட்சசர்கள் நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான் பிரிப்பாங்க இல்லையா? யக்ஷ ராட்சசர், யக்ஷர்கள் அவங்க. ஸோ குபேரன் வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி அவர் தான் இல்லையா?
ஸோ நம்ம எல்லாருமே நம்ம வீட்டுக்கு நாம தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர். ஆனா இந்த பிரபஞ்சத்திற்கே வந்து அவர் தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர், குபேரன் இல்லையா? ஸோ குபேரனுக்கு வந்து முதல் மனைவிக்கு பிறந்தவர் வந்து குபேரன். 2வது மனைவிக்கு தான் 4 பிள்ளைகள். ஸோ கைகேசி தான் 2வது மனைவி. ஸோ ராவணனுடைய அம்மா பேர் என்ன? கைகேசி. ஸோ அவளுக்கு வந்து 4 பிள்ளைகள். ஸோ ஒன்று ராவணன், அடுத்து வந்து கும்பகர்ணன், விபீஷணன், அதுக்கப்புறம் வந்து சூர்பனகா இல்லையா? ஸோ இப்படி இந்த விஸ்ரவா என்பவர் வந்து இந்த ரிஷிக்கு புலஸ்திய முனிக்கு வந்து பிறந்தவர். ஓகே, ஸோ இதுதான் இந்த லீனேஜ். ஸோ ஆனாலுமே அப்படின்னா அவ்வளோ பெரிய நல்ல குடும்பத்துல லீனேஜ்ல இருந்து வந்த இந்த ராவணன் வந்து அவன் வந்து மூத்திரத்திற்கு வந்து அந்த லெவலுக்கு வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அவனுடைய குவாலிட்டிஸ், ஓகே, ராட்சச குவாலிட்டிஸ்னாலதான் அவன் வந்து இழிவான ஒரு பிறவியாக அவன் கருதப்படுகிறான் இல்லையா? ஸோ இப்போ இந்த சமுத்திர அரசன் சொல்றான், நீங்க போயிட்டு அவனை வந்து கொன்னுடுங்கோ, உங்க மனைவியை வந்து நீங்க மீட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய இந்த மை வாட்டர் பிரசன்ஸ் நோ இம்பிடிமெண்ட், நான் எதுவுமே பிளாக் பண்ண மாட்டேன். இம்பிடிமெண்ட்னா தடை கர்த்தம் இல்லையா? ஸோ நீங்க லங்கைக்கு செல்வதற்கு நான் தடைக்கல்லே கிடையாது. நீங்க இப்ப என்ன பண்ணுங்க, இது மேல வந்து ஒரு பாலத்தை வந்து கட்டுங்கோ, உங்களுடைய தெய்வீகமான புகழ் வந்து எப்பொழுதுமே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அப்பான் சீயிங் திஸ் வண்டர்ஃபுல்லி அன்காமன் டீட் ஆஃப் யுவர் லார்ட்ஷிப் இல்லையா? யாராலுமே சமுத்திரத்துல வந்து பாலம் கட்ட முடியுமா? இப்போ நம்ம பாம்பன் பாலம் கட்டியிருக்காங்க அங்க அந்த இடத்துல இல்லையா? அதான் அது எத்தனை ஒரு 6 கிலோமீட்டர் வருமா? 6 கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் பாம்பன் பாலம். ஓகே, ஆனா அதுக்கு எவ்வளவு பண்ணியிருப்பாங்க, அதுக்கு எவ்வளோ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு, நீங்க அங்க போனீங்கன்னா அதுக்கான பில்லர் அதெல்லாம் கூட தேய்மானம் தான் கால ஓட்டத்துல இல்லையா? ஏன்னா சமுத்திரத்தினுடைய நீர் வந்து உப்பு இல்லையா? உப்பு எப்பவுமே வந்து அரிக்கும், எரோஷன் சொல்லுவாங்க. ஸோ மீண்டும் என்ன பண்ணணும், அது வந்து ஆஃப்டர் சம் ஒரு 50 ஆண்டு காலம், ஒரு 60 ஆண்டு காலம் கழிச்சு மீண்டும் இன்னொரு பேரலா இன்னொரு பாலத்தை நம்ம அமைக்க வேண்டியிருக்கும். ஓகே, அந்த மாதிரி தான் வந்து செயல்படுத்த முடியுமே. நித்தியமான பாலத்தை வந்து நம்மளால சமுத்திரத்துல கண்டிப்பா பண்ண முடியாது. ஸோ அது பகவானுடைய கிருபையால வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா வந்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ இங்கே அதாவது said that a sun and a urine emanate from the same source, genitals இல்லையா? அதாவது நம்ம ஒரு தாய் வந்து ஈன்றெடுக்கிறதும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லா கழிவுகளுமே வந்து வெளியில வந்துடும் இல்லையா? அதாவது தாய் வந்து குழந்தைய வந்து ஈன்றெடுக்கிறான்னா பிள்ளை ஈன்றெடுக்கக்கூடிய பேசேஜும் அந்த இடத்துலதான் இருக்கு இல்லையா? மலமூத்திரம் வரக்கூடிய பேசேஜும் அந்த இடத்துலதான் இருக்கு. ஸோ when a son is a devotee or a great learned person, the seminal discharge of begetting a son is successful. ரொம்ப அழகான வார்த்தைகள் இதெல்லாமே. ஒரு மகன் வந்து பக்தனானா இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு மகனை வந்து பெறுவதற்கு வந்து அந்த தந்தையுடைய விந்து வந்து அதாவது வெற்றியான ஒரு நிலை வந்து அடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை அந்த மகன் வந்து இந்த குவாலிஃபிகேஷன் பக்தன் எனக்கூடிய அந்த ஒரு தகுதியை அவன் பெறவில்லை என்றால், இல்லை அந்த குடும்பத்திற்கு வந்து நற்பெயரை வந்து ஈண்டெடுக்கவே அதாவது ஈட்டுக்கொண்டு வரவில்லை என்றால், அது வந்து இட் இஸ் ஆஸ் குட் ஆஸ் என்னது, அந்த மகனும் சரி அவன் வந்து ஒரு மூத்திரத்திற்கு சமமானவன் என்று இந்த இடத்துல இந்த ரொம்ப அழகா வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இங்க ராவணன் வந்து மூத்திரத்திற்கு, ஏன்னா அவன் வந்து இந்த 3 உலகங்களுக்குமே அவன் வந்து தொந்தரவுகளை வந்து செய்து கொண்டிருந்தான். மேலும் வந்து அவன் வந்து ராமச்சந்திர மூர்த்தியால் வந்து கொல்லப்பட வேண்டியதுமே வந்து ஆல்ரெடி டிசைடட் இல்லையா? அவங்க 2 பேரும் ஜெயா விஜய் என்ன சொன்னாங்க, நிறைய வாட்டி நான் வந்து பக்தனா பிறக்கிறத விட 3 வாட்டி நான் உங்களுடைய பக்தனற்ற நிலையில பிறந்து உங்களை வந்து பிரிவு இயக்கத்தை என்னால் தாங்க முடியாது எம்பெருமானே, அதனால எனக்கு வந்து 3 முறை உங்களுக்கு நான் வந்து விரோதியாகவே நான் பிறந்து உங்களால் வந்து நான் வதைக்கப்பட்டு மீண்டும் இங்க வரணும். அதுதான் அவனுடைய இது இல்லையா, ஜெயா விஜயனுடைய இது. ஸோ அதனாலதான் இவங்க வந்து முதல்ல இரண்யா ஆக்ஷன் மற்றும் இரண்ய கசுபா வந்தாங்க. அங்கேயுமே பகவானாலதான் கொல்லப்பட்டார்கள். வாராக அவதாரம், நரசிம்ம அவதாரம். இப்ப ராமபிரான் வந்து கும்பகர்ணனையுமே சரி அதே மாதிரி ராவணனையுமே சரி அவரை கொண்டு விடுகிறார். 2வது. 3வது யார் சொல்லுங்க, கிருஷ்ணரா வந்த பொழுது இல்லையா? சோ யார் அது, அந்த 2 பேர் யாரு? சிசுபாலன் மற்றும் அவனோட தம்பி யாரு?
எல்லாம் மறந்து போயிட்டீங்க. ஜராச்சந்திரன் ஆ? புஷ்பா மாதாஜி, ஜராச்சந்திரன் ஜராச்சந்திரன் தான் முத்தாஜி. புஷ்பா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அவங்க தான் அழகா சொல்லுவாங்க. ஸோ சிசுபாலுடைய தம்பி யாரும் நீங்களே யோசிச்சு சொல்லுங்க கிளாஸ்க்கு முன்னாடி. ஓகே ஃபைன். சுசுபலன். ஸோ இங்க பாலத்தினுடைய மகிமை பற்றி இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கடல் நடுவே பாலம் அமைக்கிறது, அதுவும் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு கண்டிப்பா யாராலுமே முடியாது இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தண்டவர்க்கன் தானே மாதாஜி? கரெக்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தண்டவக்கரம். ஓகே, சிசுபாலனோட தம்பியா மாதாஜி? எஸ். ஓகே, இவங்க 2 பேரும் தான் அடுத்த இதுல வர்றது. ஓகே, அவங்களுமே வந்து யாரால வதைக்கப்படுறாங்க? பகவானால தான் வதைக்கப்படுறாங்க. அதன் பிறகு ஜெயா விஜயா மேல வைகுண்டம் வாயில் காப்பாளர்களாக மீண்டும் திரும்பி சென்று விட்டார்கள். ஓகே, ஸோ அந்த இதோட அவங்களுக்கு முடிஞ்சது. ஸோ இங்கே கன்ஸ்ட்ரக்டட் அ வண்டர்ஃபுல் பிரிட்ஜ் ஓவர் த ஓஷன். இதெல்லாமே ஃபேஷனபிளா நாம் என்ன பண்றோம்? நான் சில சித்திகளை இப்போ நான் ஏதோ பெருசா பக்தி பண்ணி ஏதோ சில குவாலிட்டிஸை நான் அக்வயர் பண்ண உடனே எல்லாரும் முன்னாடியுமே நான் ஒரு கிரேட் பர்சன் மாதிரி நான் பிஹேவ் பண்றது, என்னால வந்து இதெல்லாம் செயல்படுத்த முடியும்னு நினைக்கிறது, இந்த ஹேபிட்ஸ் வந்து நமக்கு நிறையவே உண்டு இல்லையா? ஆனா யாராலையாவது அந்த பாலம் மாதிரி ஒரு இதை வந்து செயலை வந்து செய்ய முடியுமா? இல்ல கிரி கோவர்தனை தூக்குன மாதிரி பகவான் தூக்குன மாதிரி தூக்க முடியுமா? இல்லையா? ராச நடனத்தை வந்து பண்ற மாதிரி, அதாவது ஒரே சமயத்துல ஒரே ஒரு கோபியோடு இருந்த மாதிரி ஒரு காட்சியை வந்து யாராலும் ஏற்படுத்தி கொடுக்க அந்த சிறு வயதுல இல்லையா? மேலும் வந்து 16,108 மனைவிமார்கள் இல்லையா? அவருடைய டைரக்ட் விதிவங்கங்கள் இல்லையா? இதெல்லாமே வந்து வெவ்வேறு இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு செயல்கள்ல ஒரே சமயத்துல வந்து செயல்படுத்த முடியுமா? இது எல்லாமே வந்து அசாதாரணமான விஷயங்கள். அது வெறும் பரம்பொருளால மட்டும்தான் செய்ய வல்லது. அதை நாம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுன்றனாலே ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய ஒண்ணுமே தூசியிலேயே நம்ம ஒரு தூசி அளவுக்கு தான் அப்படிங்கறது வந்து நாம நம்முடைய நிலையை புரிஞ்சுக்க முடியும். அப்ப நம்ம கிட்ட பெருமையா சொல்லிக்கிறதுக்கான அதாவது நான் என்ற அந்த அகம்பாவம் என்பது கண்டிப்பாக இருக்காது. எப்படி நாம நம்முடைய குவாலிட்டிஸ் எல்லாம் அபிவிருத்தி செய்திக்கிறது? உயர்வான குவாலிட்டிஸை பத்தி கேட்கும் பொழுது நம்முடைய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நான் அந்த புரிதல் இருக்கு இல்லையா? அந்த புரிதலை வந்து நம்ம மாற்றி அமைச்சுக்கணும் நம்ம இல்லையா? நான் எனது நான் என்ற வார்த்தையே நம்ம வந்து விட்டுறதே பெட்டர். ஓகே, அந்த நான் என்பது வந்து அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. நிறைய பேர் வந்து அதை ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? நாம் என்பதை யூஸ் பண்ணலாம். நான் என்பது நம்மளை வந்து எப்பவுமே நம்மளை தனித்து காட்டும், நாம கிரேட்ன்றதை சொல்லும். அந்த வார்த்தைகளை வந்து நாம கண்டிப்பா விடணும். ஸோ காட், பிகாஸ் he does not understand how powerful God is இல்லையா? அதாவது நம்ம எல்லாருமே ராமச்சந்திரா கன்ஸ்ட்ரக்டட் a bridge over the water with stone by making stone float. அதாவது கடல்ல வந்து நம்ம கல்லை போட்டா என்ன, தண்ணியிலேயே நீங்க கல் போடுங்களேன், அது உள்ள போய் தான் மேல மிதக்குமா? மிதக்கவே மிதக்காது இல்லையா? ஆனா இதுதான் பகவானுடைய அதாவது எந்த ஒரு அவருடைய சிருஷ்டியிலேயே வந்து எதனோடையுமே நம்மளால வந்து ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த பாலம். ஓகே, ஸோ இன்றைக்கு கூட இருக்கு சேது, அந்த சேத்துக்கரைக்கு போனா நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் அதாவது இது செய்யக்கூடிய நம்மளால மனிதனால் செய்ய முடியாத ஒரு வேலையே வந்து இறைவனால மட்டும்தான் செய்ய முடியும். அவர் செய்திருக்கக்கூடிய நாம செய்திருக்கிறதுல கிரேட்ன்னு நாம நினைக்க ஆரம்பிச்சோம்னாக்கா தட் இஸ் ராங். ஓகே, அதுதான் நம்ம இந்த இடத்துல படிக்கிற ஜென்ம கர்மச்ச மேதிவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதஹ தத்வா தேகம் புனர்ஜன்மம் நைதி மாம் ஏதி. சோ அர்ஜுனா, one who knows the transcendental nature of my appearance and activities. அதாவது யார் ஒருத்தர் வந்து என்னுடைய தெய்வீகமான நிலையை வந்து உணர்ந்தவர்கள், மேலும் என்னுடைய செயல்கள் அனைத்தும் தெய்வீகமானது என்று உணர்பவர்கள், அதை உணர்ந்தவர்கள் இந்த உடலை விட்டு நீங்கிய பிறகு மீண்டும் வந்து இந்த பௌதிக உலகத்தில் அவர்கள் பிறப்பெடுப்பது கிடையாது. ஏனென்றால் அவர்கள் வந்து என்னுடைய நித்தியமான உலகை வந்து சேர்கிறார்கள். இது யார் கொடுக்கறது வாக்கு? பகவான் கொடுத்திருக்கார். சோ திஸ் இஸ் ஆத்தென்டிசிட்டி. இதுதான் அங்கீகாரம் பெற்ற வார்த்தைகள். இதை நாம வந்து மனதுல ஆழமா பதிய வச்சுட்டு நம்முடைய செயல்பாடுகளை வந்து பக்குவப்படுத்தி எடுத்துட்டு போகணும். ஓகே, த ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த லார்ட் ஆர் நாட் காமன். சாதாரணமான வேலைகள் கிடையாது. நாம் பகவான் செய்யறது எல்லாமே அசாதாரணமான வேலைகளை தான் செய்வார். சாதாரணமான வேலையெல்லாம் நாம தான் செய்வோம், எல்லாமே பௌதிக தளத்தில். தேர் ஆல் டிரான்ஸ்டன்டலி வண்டர்ஃபுல், நாட் ஏபிள் டு பர்ஃபார்ம் பை எனி அதர். யாராலுமே செய்து காட்ட முடியாது. அப்படியே ஒரு ஜீவன் செய்யறதுன்னா அது எம்பவர்மெண்ட், பகவான் கொடுத்துருப்பாரு.
எப்படி அர்ஜுனன் வந்து போர்ல வந்து அவருடைய வீர சாகசங்களை செய்து முடிச்சார் இல்லையா? ஆனா அதுக்கான ஆற்றலை யார் கொடுத்தது? பகவான் கொடுத்தார். அதன் பிறகு கடைசியில எல்லாத்தையுமே வாங்கிட்டார் இல்லையா? ஏன்னா பக்தனா இருக்கிறதுக்கு அந்த ஆற்றல் எல்லாம் தேவையே கிடையாது. அது எல்லாமே தடைகற்கள் தான், அந்த ஆற்றல் எல்லாமே. ஓகே, நம்ம கிட்ட ஏதோ ஒரு பெரிய பவர் இருக்குன்னு நமக்கு ஒரு பொசிஷன் வந்துச்சுனாலே என்ன ஆகும்? நம்ம என்ன பண்ணுவோம்? நம்முடைய அதாவது வில் பிகம் என்வியஸ் ஆஃப் த காட். தட் இஸ் த திங். நான் மிகவும் உயர்ந்தவன் என்ற அந்த பாவம் நம்ம கிட்ட வந்தாலே நம்ம இறைவனோட நாம் என்ற அந்த அந்த கம்பேரிசன் லெவலுக்கு நம்ம போயிடுவோம். அப்படின்னா படைக்கிறது, அழிக்கிறது, காக்கிறது எல்லாமே இறைவன் தான், அனைத்துமே அவர்துன்னும் பொழுது நமது இங்க என்ன இருக்கு அதை நாம புரிஞ்சுக்கணும். ஆனா அது புரியாம நான் எனதுன்ற அந்த பாவனையிலே நான் இதை செய்து முடிப்பேன், என்னோட இது, நான் தான் இதை அச்சீவ் பண்ணேன் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? we are not glorifying. பகவானுடைய ஆற்றலால் தான், அவருடைய செயலால் தான் நம்ம இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோன்றத வந்து உண்மையான அந்த இதை வந்து நாம ரெகக்னைஸ் பண்றதே கிடையாது, அங்கீகாரம் பண்றதே கிடையாது. ஏன்னா நம்முடைய புகழை வந்து நாம பெருமைப்படுத்திக்கிறோம். அப்ப we are all இண்டிபெண்டன்ட் ஆஃப் லார்ட் என்ற அந்த பாவமும் நமக்கு வருது இல்லையா? செகண்ட் அபராதம் என்னது அது? நான் அதாவது ஒரு தேவர்கள் எல்லாமே வந்து சுதந்திரமானவோ இல்ல வந்து தனித்தோ வந்து அவங்கள வந்து நம்ம இது பண்றோம் இல்லையா? அது போல நாமும் ஒரு அந்த தெய்வ நிலைன்னு நினைச்சுக்கிறோம் நம்ம இல்லையா? அந்த மாதிரி ஒரு செயல்பாடுகள் வந்து தவறானது. தட் இஸ் அன் அபராதம். ஸோ அஃபென்ஸ்லெஸ்லியா இருக்கணும் நம்முடைய செயல்கள் எல்லாமே. அதாவது அபராதங்களற்ற பக்தி தொண்டு நம்ம பண்ணணும். ஓகே, அந்த பாவம் எப்போ வரும்னாக்கா நான் செய்கின்றேன் என்ற அந்த பாவத்தை விடுத்தாலே வந்துடும். ஓகே, பகவானுடைய கிருபையால் இதை எல்லாம் செய்யப்படுகிறது, நாம நிமித்த மாத்திரம் தான் செய்துட்டு இருக்கோன்ற அந்த மனச பக்குவத்தை நாம கொண்டு வரணும். ஓகே, இறைவனுடைய புகழாரங்களை வந்து நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். மேலும் அங்கே அந்த பாலத்தை கட்டிய பிறகு என்ன ஆகுதுனாக்கா இப்ப லங்கைக்குள்ள போறாங்க பகவான் வந்து இல்லையா? சோ லங்கைக்குள்ள போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பாக்குறாங்க. யார் யார் போறது? ஆக்சுவலி வானர சேனை. வானர சேனையுடைய மகிமையை நம்ம பார்க்கணும். நாம வந்து நம்மளை விட வீக்கானவங்களை வந்து நம்ம படைபலமா வச்சுட்டு எங்கேயாவது நம்ம போய் பேசுவோமா? கண்டிப்பா பேச மாட்டோம். யார் சொன்னா அவங்க கேட்பாங்க அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு போய் அவங்கள பிடிச்சி அவங்க கிட்ட பேசி அந்த சொல்யூஷனை முடிச்சுக்குவோம். பண்றோமா இல்லையா? ரிலேட்டிவ்ஸ்லயே எடுத்துக்கோங்க. நீங்க நமக்கு ஒரு வேலை ஆகணும்னாக்கா இவரை பிடிச்சா அந்த வேலை நடக்கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க? அந்த அவரை போய் பிடிச்சி இதை கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லி கேட்டு நம்ம பண்ணுவோமா இல்லையா? எப்பயுமே ஸ்ட்ராங் பர்சனை பார்த்து தான் நம்ம போவோம். ஆனா இந்த இடத்துல பகவான் வந்து இவன் இந்த வீக்கர் செஷனையுமே வந்து அவர் வந்து ஒரே போல பார்த்து ரெகக்னைஸ் பண்ணியிருக்கார். ஸோ அந்த ஒரு இது சமத்துவத்தை நாம இந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா? இது வானர சேனை, இந்த வானர சேனை போய் எனக்கு என்ன ஹெல்ப் பண்ண போகுது இல்லையா அப்படின்னு பகவான் வந்து நினைச்சிருந்தா அவர் வந்து இந்த பாலத்தை கட்டுறதுக்கு வந்து அந்த வானர சேனையை வந்து உபயோகப்படுத்தி இருக்க மாட்டார் இல்லையா? அதனால அங்கே நம்ம என்ன பார்க்கணும்? பாவத்தை பார்க்கணும். ஸோ ஹனுமனுடைய பக்தி பாவத்தை பார்க்கணும் இல்லையா? சுக்ரீவனுடைய நட்புனுடைய பாவத்தை பார்க்கணும். விபீஷணன் வந்து அந்த அதாவது இவனுடைய தம்பியா இருந்தாலும் அதாவது எப்படி இவர் யாரு? ராவணனுடைய தம்பி விபீஷணன். ஆமா, ராவணனுடைய தம்பி விபீஷணன். சோ அந்த அரக்கனுடைய தம்பியா இருந்தாலும் நம்ம விதுரர் மாதிரி அதாவது தர்மத்தை அறிந்தவனம். ஓகே, அந்த உதாரணத்துக்காக சொல்றேன். ஸோ விதுரர் எப்படி விதுரர் நீதி என்றே ஒண்ணு உண்டு இல்லையா? அந்த மாதிரி எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா மினிஸ்ட்ரல் இதுல பாத்தீங்கன்னா அவரை மாதிரி ஆட்சி வந்து பண்ணியிருக்க முடியாது, எல்லாத்தையுமே தெரிஞ்சவர் அந்த மாதிரி. ஸோ விபீஷணன் அந்த அளவுக்கு குவாலிஃபைடு பர்சன். ஸோ இவங்களோட உதவி கொண்டுதான் அவர் வந்து அந்த லங்காபுரி ஆல்ரெடி எரிச்சாச்சு லங்காபுரி இல்லையா? ஹனுமன் வந்து பாதி எரிச்சுட்டே போயிட்டார். ஆனா இப்ப மீத இருக்கிறதுமே வந்து அழிக்கிறார். ஸோ இதெல்லாமே பாக்குறாங்க, மாடம் எல்லாமே போயிட்டு அங்க துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த படை போய் அங்க இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே வந்து துவம்சம். அதன் பிறகு ராவணன் வந்து அவன் கீழே இருக்கக்கூடிய எங்களை எல்லாருமே அழைக்கிறாரு இந்த இடத்துல. கும்பா நிகும்பா தும் கிரக்ஷா துர்முகா சுரந்தகா நாராந்தகா இல்லையா? பிரஹஸ்தா அதிகாயா விகம்பனா கும்பகர்ணா எல்லாருமே கூப்பிடுறாங்க. ஸோ எல்லாருமே நம்ம என்ன பண்ணணும்? தயாரா இருக்கணும் இப்ப நம்ம போய் சண்டை போடுறதுக்கு அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இங்க ராமச்சந்திரமூர்த்தி யாரெல்லாம் லக்ஷ்மணன் மற்றும் சுக்ரீவன், ஹனுமன், காந்தமாத, நீலா, அங்கதா, ஜாம்பவான், பானஷா இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க? அந்த போர்ல வந்து
எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து ஸோ இவங்களுக்கு எல்லாமே கையில வந்து வெவ்வேறு விதமான ஆயுதங்கள் எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ராட்சசர்கள்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ராட்சசர்கள் கிட்ட இவங்க எந்த ஆயுதமும் கிடையாது. ஆனா இவங்க கிட்ட பாத்தீங்கன்னாக்கா இந்த ராட்சசர்கள் கிட்ட இத்தனை ஆயுதங்கள் இருக்கு. ஆனாலுமே இவங்க வந்து எதிர்த்து போர் புரிகிறார்கள். வெல்ல முடியுமா? இத்தனை ஆல்ரெடி அசுர பலமே வந்து ஜாஸ்தி இல்லையா? மேலும் வந்து அவங்க மாயையிலுமே வந்து கிரேட் இல்லையா? மாயா சக்தியும் அவங்க கிட்ட உண்டு அசுரர்கள் கிட்ட. மேலும் அவங்க கிட்ட ஆயுதங்களும் இருக்கு. இருந்தாலுமே வந்து இங்க பகவான் இருக்கார் இல்லையா? அவருடைய ஒரே ஒரு இதனால அனுகிரகத்தால வீக்கா இருக்கக்கூடிய இந்த படையை வச்சு கூட வந்து என்னது வந்து வெல்ல போறார். வெறுமனே வானர படை வச்சுட்டு வெல்ல முடியாது. ஜாம்பவான் இஸ் a வெரி பவர்ஃபுல் பர்சன் இல்லையா? ஸோ நம்ம இது கிருஷ்ண இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா எத்தனை நாள் சண்டை போடுறாரு? 28 நாள் தானே ஜாம்பவான் 28 நாள். ஆமா மாதாஜி. ஜாம்பவான் இப்ப கூட இருக்கு ஜாம்பவான் குகைகள், நம்ம போய் பார்க்கலாம். ஸோ குஜராத்ல இருக்கு. துவாரகா யாத்திரை போனவங்க எல்லாருமே இதை பார்த்திருப்பாங்க. ஓகே, இப்படி இவங்க சண்டை. ராவணனை வந்து கடைசியில என்ன பண்றாரு? the soldiers of ராவண கில்டு ராவணாஸ் சோல்ஜர்ஸ், அதாவது இந்த படையோட அந்த படம் வந்து சண்டை போடுறது. ஸோ மேலும் வந்து ராவணன் வந்து அவனுடைய அதிர்ஷ்டத்தையே இழந்தான். ஏன்னா அவன் செய்தது என்ன? கீழான செயல் இல்லையா? என்ன செயல்? சீதா பிராட்டியை வந்து கவர்ந்து சென்றான். படிச்சுட்டு வந்துடும். ஓகே, ஸோ அந்த செயல் வந்து தவறான ஒரு செயல். அதனால அவனுக்கு இருந்த நல்லது எல்லாமே அவனை விட்டு போயிடும். அதனாலதான் கீழான செயல் என்னைக்குமே நம்ம செய்யக்கூடாது. நம்ம கிட்ட இருக்க ஒரு நல்ல குணாதிசயங்கள், மேலும் அதிர்ஷ்டம் கூட லக், அந்த மங்களகரமான நிகழ்ச்சிகள் நிகழணும்னா கூட நம்ம கிட்டயுமே அந்த அதிர்ஷ்டம் என்பது எந்த ரூபத்துல வருது? நம்ம செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் மூலியமா தான் வருது. அது எல்லாம் கூட வந்து கரைய ஆரம்பிச்சு, புண்ணியங்கள் அனைத்தும் கரைந்து விடும் நாம ஒரு பாவ செயல் செய்தால். ஓகே, ஸோ வில் பி லூசிங் த புண்ணிய கர்மாஸ் ஆல்சோ. ஸோ அதனால வந்து the soldiers of Ramchandra recruited in the jungle were all monkeys. They don't have proper equipment இல்லையா? அவங்க கிட்ட எதுவுமே கிடையாது. இருந்தாலுமே அவங்க வந்து சண்டை போடுறாங்க. So it was only Ramchandra, Lord Ramchandra, Lakshmana who shot some arrows. But because the soldiers of Ramana were condemned by the curse of Mother Sita, the monkeys were able to kill them simply by throwing. அப்படின்னா அதிர்ஷ்ட தேவதை எங்க இருப்பாங்கனாக்கா, எங்கே வந்து தர்மம் இருக்கிறதோ அங்கே கண்டிப்பா உண்டு இல்லையா? அது போல இந்த எம்பவர்மெண்ட், அதாவது அந்த ஆற்றலை வந்து கொடுக்கக்கூடியது, ஒரு உத்வேகத்தை கொடுக்கறது வந்து ஸோ இறைவனுடைய அருளால தான் இல்லையா? ஸோ பகவான் எங்க இருக்காரோ அவருடைய ஹிருதயத்துல எப்பொழுதுமே தாயார் இருக்கார். தாயார் எப்பவுமே பகவானை வந்து நீங்கினதே கிடையாது. ஓகே, ஆனா இந்த ஒரு லீலையை வந்து பண்ணது எதுக்குனாக்கா, இப்படிப்பட்ட செயல் செய்தால் என்ன மாதிரியான விளைவுகள் வரும் என்பதை வந்து மனிதனாகப்பட்டவன் புரிந்து கொள்ளணுன்றதுக்காக தான் பகவான் வந்து மனித ரூபத்துல வந்து இதை வாழ்ந்து காட்டி விட்டு சென்றார். அவ்வளவுதான். சீதை எப்பொழுதுமே பகவானை விட்டு நீங்கினதே கிடையாது. இதுதான் வந்து நம்ம ஈவன் நாராயணனுடைய ஹிருதயத்தில் லட்சுமி தாயார் எப்பவுமே இருக்காங்க. ஸோ ஆனா அதை வந்து நம்ம பிசிக்கலியா நம்ம பார்க்கும் பொழுது வந்து நம்முடைய இந்த கண்கள் இல்லையா, பௌதிக கண்கள்ல நோக்கும் பொழுது நமக்கு எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்டா தெரியும். ஆனா இறைவனுடைய ஹிருதயத்திலே எப்பொழுதுமே இருக்கா. சீதா விராட்டி எப்பவுமே நீங்கினது கிடையாது. ஸோ பகவான், அதாவது எங்கெல்லாம் பகவான் இருக்கார், ஃபர்ஸ்ட் சாப்டர் பகவத்கீதையிலே நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ வேர் த லார்ட் இஸ் த காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன் ஆல்சோ வில் ஃபாலோ அப்படின்றதான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அது போல பகவான் இருக்கக்கூடிய இடத்துல தாயார் எப்பவுமே இருப்பான், நித்திய வாசம் இருப்பான். ஸோ அதனால அதனுடைய அதாவது பகவான் தாயினுடைய அருள் என்ன ஆகுதுனாக்கா, அவங்களை சூழ்ந்து இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது வந்து ஒரு பவர் இல்லையா? ஸோ அந்த இதுவுமே வந்து சாதாரண அந்த குரங்கு படையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா, வானர சேனையிலே வந்து அந்த பௌருஷ் வந்து தெரியாது. 2 விதமான ஆற்றல்னு சொல்றாங்க. ஒண்ணு தெய்வம், இன்னொன்னு புருஷாகாரா. தெய்வம் என்பது தெய்வீகமான ஆற்றலை வந்து சொல்றது தெய்வான்றது. புருஷாகாரா என்பது வந்து refers to the strength organized by one's own intelligent and power. புருஷா என்றாலே இண்டிவிஜுவல் இல்லையா? ஸோ நான் இந்த உடலுக்கு புருஷா இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு ஜீவனுமே அவனுடைய உடலுக்கு புருஷா தான். இந்த ஜீவாத்மா வந்து புருஷா என்று சொல்லுவாங்க. இப்ப நான் என்னுடைய பலத்தின் மீது இல்லையா, என்னுடைய புத்தியின் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இல்லையா, அதுதான் புருஷாக்காரம். ஆனா அதே வந்து தெய்வீக ஆற்றல் வந்து அளவிட முடியாது. நமது எல்லாமே அணு ஆத்மா, அது வந்து விபு ஆத்மா. அதே மாதிரிதான் நம்முடைய ஆற்றலுமே சிறியதுதான், மிக மிக சிறியது, அவரது அளவிட முடியாது. ஸோ டிரான்ஸ்ஜெண்டல் பவர் எப்பவுமே சுப்பீரியரா இருக்கும். அதனால்தான்
எந்த காரியம் செய்தாலும் தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டு நீ செய்யணுவாங்க. ஏன்னா இந்த அல்பமான ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட நம்மளால அதை நிறைவோட செய்யணும்னா அதற்கான அனுகிரகம் வந்து இறைவன்றது நம்ம பெற்றோம் என்றால் சுலபமா அதை வந்து கடந்து செல்ல முடியும். இல்ல நான் தான் செய்யறேன்னாக்கா அது நம்ம தலைமையிலே பெரிய பாரமா உட்கார்ந்து. ஓகே, அதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஒன் மஸ்ட் ஃபைட் அகேன்ஸ்ட் த fight one's enemies even though one may not be equipped with the modern equipment, depending on the mercy of the Lord. இதுதான் wonderful sentence. ஓகே, சரிங்களா? ஐ திங்க் நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். நாளைக்கு வந்து வில் சி எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இன்னொரு 10 ஸ்லோகங்கள் படிச்சுட்டு வில் கம்ப்ளீட். ஓகே, அதாவது இவ்வளோ அழகா வந்து பகவான் வந்து இன்னைக்கு இந்த கிளாஸ்ல வந்து நிறையவே ரியலைஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுத்தாரா. ஸ்ரீல பிரபுபாதருடைய வியாக்கியானத்திலிருந்து உங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். ஸோ வண்டர்ஃபுல் இவ்வளவு அற்புதங்கள் செய்தாதானே மாதாஜி வண்டர்ஃபுல் பர்பட்ஸ். ஆக்சுவலி ஸ்ரீல பிரபுபாதருடைய திருவடிகளுக்கு நாம் எல்லாருமே நன்றிகளை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு கிளாஸை வந்து நிறைவு பண்ணலாம். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे हरे